welcome to yet another episode of Cutting Chai. As you all know, Cutting Chai is something which is a very Bombay style feel, where two friends bond over chai, a shared cup of tea, and bond over something nice and nostalgic. So here we are again, presenting to you the next episode of Cutting Chai. For those of you who are new, Arohi is a band which is born out of our love for Bollywood retro and South Indian music, and a deep desire to give back. We started 8 years ago with the goal of raising awareness and funds for good causes and to provide livelihood to cine musicians who make a living out of live music shows. All our shows have a live orchestra. With Corona making that a challenge, we continue to help with a monthly ration kit for a family of four. And those of you who are interested, do call Arohi and Priya on 934-00-3200. The 12th episode, and probably the first time in the studio, we are here at Pioneer Suresh's Music Gym. And to celebrate the milestone, we have with us an amazing person. Before I tell you who it is, let me tell you a small incident. We met her before this episode, and Suri asked her, what keeps her so alive? And just she said, I will be Revathi Sankaran only this life. What a great lesson for all of us to live your life to the fullest. Thank you, Revathi Amma. Revathi Sankaran really needs no introduction. A very amazing actor, singer, anchor of popular television shows like Party Vaidyam, Pillayar Patti. A consummate performer, sliding easily from a Jigna Rani at a humor club event to a Harikatha on MS Amma, with MS Amma herself sitting in the audience. So just imagine, what a fascinating artist. And Revathi Amma surprises you with her thirst for this knowledge. You know, she says life is too short and there's so much to learn. Always learning. She's somebody who even knows how to, you know, organize and cut a recording on an audio pro. I'm so grateful to her for really readily accepting to be with us for this show. And when we met her to discuss the details, we instantaneously decided that you cannot restrict raves. You can't put her behind a Zoom screen. No way. And so there we are today at Pioneer Music Gym. In today's episode on Cutting Chai, be ready to be surprised. While we set to do a trip down the golden 60s with our unstoppable and effervescent Revathi Amma, as bubbly as the finest champagne, I think you'll really be surprised at what we have for you today. We have Priya and Suri and Bala in conversation with her. And be ready for a roller coaster ride with our one and only Kale Mamini, Revathi Sankaran. Andanal, Nyabaham, Ninjile, Vandade. Namaskaram, Revathi Amma. இப்போ நம்ம வந்து இந்த சிக்ஸ்டீஸில் வெளியான திரைப்படங்கள் பாடல்களை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு வந்திருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் சினிமாவில் வந்து 50s-லாம் வந்து டோட்டலி கர்நாடிக் மியூசிக், சிஆர் எஸ்பி வெங்கட்ராமன், சிஆர் சுப்ராமன், ஜி ராமநாத் ஐயர், இன்னும் சில பேர் எல்லாருமே கர்நாடிக், பாபநாசம் சிவன், எல்லாம் பியூர் கர்நாடிக்கில் போட்டுருந்தான். எம்எஸ் விஸ்வநாதன் அவர்கள் வந்து அவளோடு இருந்துட்டு நம்ம தனிப்பட்டு நிற்கணும்னா வேறு மாதிரி போகணுன்ட்டு லைட் மியூசிக் அப்படிங்கிற கான்செப்டை கொண்டு வந்தார். அதில் பார்த்தீங்கன்னா 1961 அடுத்த வீட்டு பெண் அப்படின்னு ஒரு சினிமா, காமெடி சினிமா, அதில் வந்து பிபி ஸ்ரீனிவாஸ் கண்ணாலே பேசி பேசி கொள்ளாதே. இப்போது நானும் கண்ணை பார்த்து பயமாக இருக்குது. ஸோ அந்த பாட்டு ஒரு இந்தி பாட்டை தழுவி, அது மாதிரி நிறைய பாடல்கள்லாம் வந்திருக்கு. அப்புறம் அதை பற்றி பேசுவோம். நீங்கள் எனக்கு அடுத்த வீட்டு பெண் அப்படின்னு சொன்ன உடனே அந்த பிபி ஸ்ரீனிவாஸ் மாலையில் மலர்ச்சோலையில் மதுவேந்தும் மலரும் நீ, அந்த மியூசிக் வர அதுதான் பிடிக்கும். ஏன்னா அதை பாடின ஹீரோக்கும் அந்த குரலுக்கும் சம்மந்தமே இருக்காது. நெய்தர் டி ஆர் ராமச்சந்திரன், நார் தங்கவேலு, ரெண்டு பேருக்குமே இந்த குரலுக்கும் சம்மந்தம் இருக்காது. ஆனால் பிபி ஸ்ரீனிவாஸோட வாய்ஸ் எங்கேயோ அள்ளிண்டு போயிடும். அதில் பி சுஷிலா நிறைய பாட்டெலாம் பாடியிருக்காங்க. அந்த படத்தில் தான் அந்த சைக்கிளில் போய் எல்லா லேடிஸும் கன்னித்தமிழ் மணம் வீசுதடி, காவிய தென்றலுடன் பேசுதடி, அந்த முதல் பாட்டில் வெவ்வென்னு அழகு காட்டினது அதுதான். ஆனால் அதுவே அழகாக இருந்தது. நாங்கள்லாம் ஒருத்தர் ஒருத்தர் பார்க்குற போது அப்படின்னு பாடினோம். எங்களுக்கு அந்த சினிமாவோட இஃபெக்ட் அன்றாட வாழ்க்கையில் ரொம்ப இருந்தது. இப்போல்லாம் நீங்கள் படத்தை பார்த்துட்டு அதோட ஓகே அதர் ப்ரஸ் அ மூவி அப்படிங்கிறீங்களே,
எங்களுக்கு படம் தான் உயிர் மூச்சு வாழ்க்கை எல்லாமே. பேசி பேசி கொல்லாதே, காதால கேட்டு கேட்டு செல்லாதே. காதல் தெய்வீக ராணி, போதை உண்டாகுதே நீ கண்ணே, என் மனதை விட்டு துள்ளாதே. கண்ணாலே பேசி பேசி கொல்லாதே, காதால கேட்டு கேட்டு செல்லாதே. காதல் தெய்வீக ராணி, போதை உண்டாகுதே நீ கண்ணே, என் மனதை விட்டு துள்ளாதே. கண்ணாலே பேசி பேசி கொல்லாதே. Rev ma'am, happy to be here with you today. Me too. Ana idu positive me too. My god, na solluven me 3 you 4 yeah. 1961 and the blockbuster padam the paalum padamum and the padathile ellam songs all songs were super hit. அதில் எந்த சாங் மேமுக்கு ரொம்ப அப்பீலிங்காக தெரிஞ்சது? உங்களுக்கு எந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும்? எனக்கு வந்து ஆலயமணி. அது க்ளோஸ்அப் சரோஜா தேவியோட. ஓ, என்ன அழகு. அதில் ஒரு ட்ரையாங்கிள்னு ஒன்று யூஸ் பண்ணியிருப்பாங்க, அப்போ தான் எனக்கு தெரியும் டிங் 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 டிங். அந்த அந்த ட்ரையாங்கிள் இப்படி இருக்கும், இந்த பக்கம் ஓப்பனிங்காக இருக்கும். அதை வந்து தட்டுறப்போது அது ஒரு என்ன ஒரு அழகான மியூசிக் இல்லையா? அந்த பாட்டு ரொம்ப அழகாக இருக்கும். எனக்கு அதில் எல்லா பாட்டுமே பிடிக்கலாமே. ஆமாம், ஆனால் ஒரு ஹஸ்பண்ட் எப்படி இருக்கணும்னு அந்த பாட்டு தான் இன்னும் ரொம்ப பிடிக்கும். பாலும் பழமும் கைகளில் ஏந்தி, பவள வாயில் புன்னகை சிந்தி, கோலமயில் போல் நீ வருவாயே. அதாவது அதில் நீ அப்போ அப்படி இருந்தியே, இப்போ இப்படி ஆயிட்டியேங்கிற ஒரு, எப்படி இருந்த நீ இப்படி ஆயிட்டேங்கிற மாதிரி இல்லை. அது ரொம்ப அழகாக சொல்வார், யூ வேர் ஸோ பியூட்டிஃபுல் தென் நவ் யூ ஆர் விதர்ட் அப்படிங்கிற போது ஒரு கணவனுடைய அந்த மியூசிக்கை சொல்கிறதா இல்லை பாடின அவரை சொல்கிறதா இல்லை நடித்த சிவாஜியை சொல்கிறதா? அந்த பாட்டில் இன்னொரு விசேஷம், பாலும் பழமும் கைகளில் ஏந்தி, மொத்த பாட்டையும் அந்த ரெண்டு வார்த்தையை வச்சே பாடிடலாம். எழுத தெரியலன்னு தான் அதே பாடணும். அப்புறம் லிரிக்ஸிஸ்டுக்கு என்ன வேலை இல்லையா? இல்லை, சந்தத்துக்கு சொன்னேன். அப்படி பார்க்கும் நீ எல்லா பாட்டுக்குமே. இப்போ வேறு ஏதாவது ஒரு பாட்டு சொல்லுங்கோ, ஐ வில் சேலஞ்ச். ஏதாவது ஒரு பாட்டு சொல்லுங்கோ. மாம்பழத்து வண்டு, மாம்பழத்து வண்டு, மாம்பழத்து வண்டு, மாம்பழத்து வண்டு. ஐயா, சங்கீதம்னா எப்படின்னு கேட்டால் நீ வார்த்தைகள் ரெண்டாம் பட்சம், அந்த முதல்ல அடிப்படையாக மியூசிக் போடணும். எம்எஸ் விஸ்வநாதன் ஐயாவை இந்த நேரத்தில் நினச்சி மூர்த்தி சிறிதானாலும் கீர்த்தி பெரிது. அவர் என்ன மியூசிக், என்ன மியூசிக், என்ன மியூசிக். அவரை நினைத்து இந்த நேரத்தில் நான் வணங்குறேன். ஏன்னு தெரியுமா? என்னை ஒருத்தர் ஸ்டேஜில் அவங்களுடைய ப்ரோக்ராம், கண்ணதாசன் ப்ரோக்ராம் ப்ரெசன்ட் பண்ணும்போது கூப்பிட்டு வச்சு எனக்கு தலையில் கை வச்சு ஆசீர்வாதம் பண்ணார். யூ ஆர் ரியலி பிளெஸ்டுமா அப்படின்னார். நான் இன்னைக்கும் ஐ ஃபீல் ஐ எம் பிளெஸ்ட். அவனே
1961 சொல்லும்போது பாலும் பழமும் பற்றி பேசணும். பீம் சிங், எம் எஸ் விஸ்வநாதன், கண்ணதாசன், சிவாஜி இவங்க நாலு பேரும் சேர்ந்து பேக் டு பேக் த்ரீ பிளாக் பஸ்டர் ஹிட்ஸ் கொடுத்தாங்க. எல்லாம் பால. ஃபர்ஸ்ட் ஒன் வாஸ் பாலும் பழமும், செகண்ட் ஒன் பாசமலர், ரிவால்விங் அரவுண்ட் அ பியூட்டிஃபுல் திங், ஒரு பிரதர் சிஸ்டர் ரிலேஷன்ஷிப், வண்டர்ஃபுல் ரிலேஷன்ஷிப். அதில் ஒரு டோட்டிங் பிரதர் ஃபார் த சிஸ்டர். வாட் அ பியூட்டிஃபுல் மூவி. அந்த தேரில் போகிறதா, மலர்களை போல் தங்கை உறங்குகிறாள் அண்ணன் வாழ வைப்பான் என்று அமைதி கொண்டாள். சாபாஷ் சாபாஷ். என்ன ஒரு சாங் அது, சோ பியூட்டிஃபுல்லி டிபிக்டிங் தட் லவ் ஆஃப் அ பிரதர் ஃபார் தி சிஸ்டர். அதை விட எனக்கு ரொம்ப பிடிச்சது தெரியுமா, மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே. அதில் நிஜமாகவே குழந்தைகள் தூங்குற போது பார்த்துருக்கீங்களா, பூரா கண்ணை மூடின்னு இருக்காது, ஒரு மாதிரி மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல. ஒரு வார்த்தை சொன்னால் அது அப்படியே கஞ்சு, இட் ஷுட் கன்ஜூர் அப் இமேஜ், யூனோ. அதுதான் அந்த வார்த்தைகளோட ஜாலம் அதே நேரத்தில் அந்த. ஆனால் எனக்கு இந்த படத்தில் பிடிக்காத ஒரு பாட்டும் இருக்குது, என்ன தெரியுமா, வாராயன் தோழி வார. But that was an anthem song for marriages. அது என்ன கஷ்டம்னா, ப ப ப ப பனி எல்லா வீட்லயும் நாலு சுரக்காரன் கண்ணா பின்னான்னு வாசிச்சு எனக்கு அந்த பாட்டு மேல இருக்கிற மரியாதையே போச்சு. மலர்களை போல் தங்கை உறங்குகிறாள் அண்ணன் வாழ வைப்பான் என்று அமைதி கொண்டான். மலர்களை போல் தங்கை உறங்குகிறாள் அண்ணன் வாழ வைப்பான் என்று அமைதி கொண்டாள். கலைந்திடும் கனவுகள் அவள் படைத்தாள் அண்ணன் கற்பனை தேரினில் பறந்து சென்றான். கலைந்திடும் கனவுகள் அவள் படைத்தாள் அண்ணன் கற்பனை தேரினில் பறந்து சென்றான். கலைந்திடும் கனவுகள் அவள் படைத்தாள் அண்ணன் கற்பனை தேரினில் பறந்து சென்றான். ஈஸ்வரி வந்து அது ஃபஸ்ட்டு சோலோவா பாடினான். அப்படியா? ஆமாம் ஆமாம். ரொம்ப பெரிய எம் எஸ் விஸ்வநாதன் சாருக்கு வந்து அவள் பாடின முதல் பாட்டு. ஓ, அப்போ அந்த இந்த பாட்டெல்லாம் அது மகாதேவன் சாருக்கு பாடிட்டான் முன்னாடி. அதுக்கப்புறம் இங்கே வந்து பாடினது இந்த பையன், அதுக்கப்புறம் தான் அது. சரி, இல்லை இப்போ நம்ம பீம் சிங் சாரை பற்றி பேசும்போது, ஐ திங்க் ஆல் இஸ் மூவிஸ் ஆர் வண்டர்ஃபுல் சாங்ஸ். எஸ் இப்போ நம்ம அந்த 1961லேயே வி ஸ்போக் அபவுட் த த்ரீ பிளாக் பஸ்டர். மூணாவது படம் பாவ மன்னிப்பு, ரிவால்விங் அரவுண்ட் கம்யூனல் ஹார்மனி தீம். அந்த படத்தில் எல்லா பாட்டும், ஐ மீன் த சாங்ஸ் வேர் சூப்பர் ஹிட்ஸ். எனக்கு வந்து ஐ மீன் வென் ஐ திங்க் ஆஃப் தட் மூவி, அந்த ஒரு கார்டனில் ஜிம்னி கணேஷன் அப்படியே அந்த ஃப்ளவர்ஸ் அப்படியே தடவிட்டு சாவித்திரியை பார்த்து ஒரு பாட்டு பாடுவார், ஐ லீவ் இட் யூ. காலங்களில் அவள் வசந்தம். எக்ஸாக்ட்லி. உடனே நமக்கு இந்த பாட்டு வருதுன்னு தெரியும். ஆனால் அந்த படத்தில் எனக்கு பிடிச்ச பாட்டு என்ன தெரியுமா, இப்போ மாதிரி ஓடி பிடிச்சி கையை பிடிச்சி முறுக்கி காலை பிடிச்சி முறுக்கி எல்லாம் லவ்வே கிடையாது, தேவிகா சிவாஜி. பாலிருக்கும் பழமிருக்கும் பசி இருக்காதோ, பஞ்சணையில் காற்று வரும் தூக்கம் வராது தூக்கம் வராது. அதுதான் அதில் கடைசி வரைக்கும் பாலிருக்கும் பழமிருக்கும் பசி இருக்காது, பஞ்சணையில் காற்று வரும் தூக்கம் வராது, பஞ்சணையில் காற்று வரும் தூக்கம் வராது. நாலு வகை குணம் இருக்கும் ஆசைவிடாது, நாலு வகை குணம் இருக்கும் ஆசைவிடாது, நட
கால்களுக்கும் துணிவிருக்காது. பால் இருக்கும் பழம் இருக்கும் பசி இருக்காது. பஞ்சணையில் காற்று வரும் தூக்கம் வராது தூக்கம் வராது. இதே மாதிரி எப்ப தெரியுமா பாடியிருப்ப? இல்ல இன்னொரு படத்துல நிச்சயதாம்பூலம்ங்கிற ஒரு படத்துல எம் எஸ் விஸ்வநாதன் அந்த ஹம்மிங் பண்ணியிருப்பார். என்ன தெரியுமா? மாலை சூடும் மணநாள் இளமங்கையின் வாழ்வில் திருநாள் சுகமே விடும் காதலின் எல்லை வேறொரு திருநாளினி இல்லை. இந்த பாட்டை விட அவரோட ஹம்மிங்கில் நான் அப்படி மயங்கின ஒரு காலம். அப்போ எனக்கு கல்யாணம் ஆகலை. ஐயோ, எம் எஸ் விஸ்வநாதன் சார் பாடினால கூடவே அவரோட ஹார்மோனியமும் கூடவே ட்ராவல் பண்ணும். இந்த பாவ மன்னிப்பிலேயே தேர் இஸ் ஒன் சாங் விச் கேஜே யேசுதாஸ் ஆல்வேஸ் டேக்ஸ் அப் ஆஸ் அன் எக்ஸாம்பிள் ஃபார் அப்கமிங் லேடி சிங்கர்ஸ். எந்த பாட்டு தெரியுங்களா? இந்த படம் தான் நினைக்கிறேன். அத்தா, அதில் வந்து யேசுதாஸ் எப்போ சொல்லுவார், அது நீங்கள் சுஷீலாமா பாடுறதை கேளுங்க, அந்த அத்தா அதை எப்படி சொல்கிறாங்க, அதெல்லாம் வந்து தட்ஸ் தி எபிடோம் ஆஃப் சிங்கிங் அப்படின்னு. பட் இந்த நியூஆன்ஸ் வந்து கல்கட்டாவில் நீங்கள் பெங்காலி சாங்ஸ் கேட்டிங்கனாக்கா, இப்போ நம்ம வந்தே மாத்திரம் பாடுவாங்க, இந்த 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 ட்ரெமலோ மாதிரி ஒன்று வருது இல்லையா, அதை வந்தே எப்படிப்பா அதை அசைக்கிறாங்க அப்படின்னு பார்ப்பேன். அதே மாதிரிதான் அத்தா என்னத்தான் சட்டை பொத்தான். அது என்னோட லிரிக், நான் என்ன பண்றது. அந்த பார்த்தா அந்த விப்ராட்டோ ஹிந்தியில தலத் மெமோன் அவருக்கு உண்டு. எண்டு அவருக்கு எல்லா வாய்ஸ் எல்லா பாட்டிலையுமே. இவா சுசீலா அம்மா வந்து அந்த மாதிரி விப்ராட்டோ, ஐ மீன் அது கடவுளோட அருள் தான். இட் இஸ் நாட் கம் பை பிராக்டிஸ். நான் ஒன்று அப்படி கொடுக்கணும்னு இந்த ஹார்மோனியம் காட்டினதுனால தானே. ஆமாம், அப்போ வந்து நம்ம மூலத்தை தான் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ண வேண்டியது. ஏன்னா அவர் அத்தா அப்படி பாடி காட்டியிருப்பார், அதைத்தான் சுஷீலா அம்மா பிடிச்சுட்டு இருப்பாங்க. எம் எஸ் விஸ்வநாதன் பற்றி எவ்வளோ சொல்லலாம்ல. ஸோ 61 வந்து ஸ்ரீதர் அப்படின்னு ஒரு டைரக்டர் குதிரையிலேயே மொத்த பாட்டையும் முடிச்சிடுவா. குதிரை ஓடித்த வைஜெயந்தி மாலா பாலி, அவளும் ஜெமினி கணேஷனும் குதிரையில் போயிருந்த பாட்டு, இவளும் அழகி அவரும் அழகு. அந்த பாட்டும் நான் சொன்னேன்னே அந்த ராஜ்கபூரோட படம், அதை தழுவி எடுத்து தான் ஏம் ராஜா போட்ட மியூசிக். அதை பற்றி நீங்கள் தேனிலுவில் எல்லா சாங்குமே ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்பவே நல்லா இருக்கும். அந்த ஜானகி அம்மா பாடினதில் அந்த அதில் வந்து ஓஹோ எந்தன் பேபி நீ வாரா எந்தன் பேபி கலை அந்த பேபி அந்த ஒரு லில்ட் இருக்கும், அது ரொம்ப அழகாக இருக்கும். பட் நீங்கள் சொல்கிற பாட்டும் நல்லாயிருக்கும். காலையும் நீயே மாலையும் நீயே காற்றும் நீயே கடலும் நீயே. அந்த பாட்டு இந்த தியேட்டரை விட்டு வெளியில் போகும்போது கூட இது அப்படியே தலையில் சுற்றிட்டே இருக்கும். நீங்கள் சொல்கிற பாட்டும் ரொம்ப அழகான பாட்டு, அருமையான பாட்டு. பாட்டு பாடுவதான் இப்போ யாரையான பாட்டு பாடுறத இப்போ பாடுறது சரி, நாலு பேரும் பாடினா எப்படி இருக்கும்? பாட்டு பாடவா, பார்த்து பேசவா, பாடம் சொல்லவா, பறந்து செல்லவா, பாலிலாவை போல வந்த பாவை அல்லவா, நானும் பாதை தேடி ஓடி வந்த காளை அல்லவா. பாட்டு பாடவா, பார்த்து பேசவா, பாடம் சொல்லவா, பறந்து செல்லவா. உங்களுக்கு எனக்கு என்ன வித்தியாசம்னா, நாங்கள பேக்ரவுண்ட் மியூசிக்கோடயே பாடுவோம். அது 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 பாடினாதான் எங்களுக்கு அடுத்த லைன் வரும். இப்போ நீங்களாம் பாட்டை மட்டும் பாடுறீங்க, என்ன கரோக்கியில் பாடி பாடி பழக்கம் எங்களுக்கு. அந்த அடுத்த இப்போ எம்எஸ் அம்மா பாட்டிலேயே கூட கிரிதர கோபாலா மீரால பாடும்போது ஷாமள ஷரீ
அப்படிங்கிற போது அந்த மோகனம் எங்கேயோ இழையோடும், அடுத்த லைன் வரும். நாங்கள்லாம் வந்து ஏதோ ஏதோ இந்த பீட்சா பர்கர் சாப்பிட்ற மாதிரி இல்லை, அந்த இஞ்சி பச்சடி அப்படி தொட்டு, ஆஹாஹா மாங்காய் பச்சடி அப்படி தொட்டு, அது மாதிரி ஒன்னொன்னையும் துளி துளியாக துளி துளியாக ரசித்ததுனால தான் எங்களுக்கு ரசனையில் ஊறி நாங்கள்லாம் குலாப் ஜாமுன். மேக வண்ணம் போல மின்னும் ஆடையினாலே மலை மேனி எல்லாம் மூடுதம்மா நாணத்தினாலே, மேக வண்ணம் போல மின்னும் ஆடையினாலே மலை மேனி எல்லாம் மூடுதம்மா நாணத்தினாலே, பக்கமாக வந்த பின்னும் வெட்கமாகுமா இங்கே பார்வையோடு பார்வை சேர தூது வேண்டுமா, பக்கமாக வந்த பின்னும் வெட்கமாகுமா இங்கே பார்வையோடு பார்வை சேர தூது வேண்டுமா, மாலையல்லவா நல்ல நேரமல்லவா இன்னும் வானம் பார்த்த பூமி போல வாழலாகுமா, பாட்டு பாடவா பார்த்து பேசவா பாடம் சொல்லவா பறந்து செல்லவா, பால்லிலாவை போல வந்த பாவை அல்லவா நானும் பாதை தேடி ஓடி வந்த காளை அல்லவா, பாட்டு பாடவா பார்த்து பேசவா பாடம் சொல்லவா பறந்து செல்லவா. எனக்கு இந்த படம் ஞாபகம் வந்தது, அந்த கொஞ்சம் சலங்கை சூப்பர் ஹிட் மூவி இல்லாததில் அந்த ஜெமினி கணேசன் சார், அந்த நாதஸ்வரம், அந்த டான்ஸ் சீக்வன்சஸ், அப்புறம் அந்த எஸ் ஜானகி அம்மாவோட கிளாசிக்ஸ், ஒலி கேட்டு நெஞ்சில் பொங்குதம்மா புதிய பாட்டு. இப்போ உங்க கையில மட்டும் ஒரு நாதஸ்வரம் இருந்திருந்தது. எனக்கு அந்த காலத்து பாடல்கள் என்ன தெரியுமா பிடிக்கும், நடுப்புற பேச்சு வந்தா ரொம்ப பிடிக்கும், அதுல என்ன திரில்னு தெரியாது, வெறும் பாட்டு இருக்கிறத விட ஒரு சந்தோஷம். ஏன் பாட்டை நிறுத்திவிட்டாய்? உன் இசை என்ற இன்ப வெள்ளத்திலே நீந்துவதற்கு ஓடோடி வந்த என்னை ஏமாத்தாதே சாந்தா. என் இசை உங்கள் நாதஸ்வரத்துக்கு முன்னா தேனோடு கலந்த தெல்ல முதல் கோல நிலவோடு சேர்ந்த குளிர் தென்றல், இந்த சிங்காரவேலன் சன்னதியிலே நமது சங்கீத அறிவுகள் ஒன்று கலக்கட்டும். பாடு பாடு சாந்தா, பாடு சாந்தா, பாடு. ஏன் தயக்கம்? குமார் எம் எஸ் விஸ்வநாதன் சார் ரெண்டு பேரும் ரொம்ப அழகாக ஃபியூஸ் பண்ணியிருப்பாங்க, நிறைய பாட்டு இருக்கு.
இப்போ வந்து இப்போ சொன்ன ஜெமினி கணேசன் வாசிச்சார்னு, ஆக்சுவலாக ஜெமினி கணேசன் ஆக்ட் பண்ணார், வாசிச்சது த கிரேட் காரைக்குறிச்சி அருணாச்சல், காரைக்குறிச்சி அருணாச்சலம். ஆஹா, என்ன ஒரு பிளேயர், அவரோட உசேனீராக மறக்க முடியுமா? இன்னைக்கும் காதில் ஒழிச்சுட்டு. அதில் பியூட்டி என்னன்னா, ஒரிஜினலி இட் வாஸ் காரைக்குறிச்சி வாஸ் பிளேயிங் இட், பட் லேட்டர் ஆன் த ப்ரொடியூசர் ஃபெல்ட் தட் ஜானகி ஷுட் சிங் அந்த அந்த டியூனுக்கு, அம்மாவை பாடணும்ட்டு. அதை வந்து ரெண்டு ஸ்டூடியோவில் ரெக்கார்ட் பண்ணி கடைசியில் எடிட் பண்ணி அவ்வளோ அழகாக வந்திருக்கும். அவர் பாட, அவர் வாசிக்க இந்த அம்மா பாடு. What a beautiful song, man. இல்லை, அந்த அந்த ஸ்வரஸ்தானத்தை எப்படி இவங்க கிராஸ்ப் பண்ணிட்டு பாடியிருக்காங்கங்கிறது தான் அது ஒரு ரொம்ப ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயம். அது யாராலையுமே ரீப்ரொடியூஸ் பண்ண முடியாதுன்னு எங்கள் காலத்தில் ஃபீல் பண்ணோம். ஆனால் இன்னைக்கு சூப்பர் சிங்கர்ஸில் பொடிசுகள்லாம் பிச்சு வாங்குறாங்க இல்லையா, அதே நேரத்துல எனக்கு பிடிச்ச குங்குமப்பூவே, கொஞ்சம் போறாவே, தங்கமே உன்னை கண்டதும் இன்பம் பொங்குது தன்னாலே, என்ன மாதிரி பாடிருப்பா. அது சந்திரபாபுவோட எல்லா சாங்குமே அதை ஸ்ருதி சுத்தமாக பாடுவாங்க. மட்டும் இல்லை, கொஞ்சம் என்ன கோமாளித்தனம்லாம் அவரை பார்த்தா ஹீ வாஸ் மை ஹீரோ, பட் யூ வாஸ் நாட் டெல் மீ. ரே மேம், சந்திரபாபு பற்றி சொல்லும் போது 1960s மியூசிக் இஸ் இன்கம்ப்ளீட் விதவுட் ஹிஸ் சாங்ஸ். எஸ் எஸ், ஹீ வாஸ் அ சூப்பர் ஸ்டார் இன் ஹிஸ் ஓன் ரைட்ஸ். என்ன சொல்கிறீங்க, ஆடுவார் பாடுவார், சரியான மேவரிக் காமெடியன். அவர் பாடின பாட்டெல்லாம் ஹிட்ஸ், அதில் ஒரு கருத்து ஏதா இருக்கும், இந்த மாதிரி புத்தி உள்ள மனிதர் எல்லாம். அதே மாதிரி ஒரு கோமாளித்தனம். ஐ டெல் யூ, இதெல்லாம் நான் மிஸ் பண்றேன். எனக்கு இப்பெல்லாம் படம் பார்த்தா எனக்கு கொஞ்சம் சிரிப்பு வரல. அவர் பாடியிருக்கார், சிரிப்பு வருது சிரிப்பு வருது, சிரிக்க சிரிக்க சிரிப்பு வருது. அப்ப வந்தது எனக்கு இப்ப வரல. இன்சிடென்ட்லி ஹி வாஸ் ஒன் ஆஃப் தி ஹையஸ்ட் பேட் ஆக்டர்ஸ் கெட்டிங் எ ரெமுனரேஷன் ஆன் பார் வித் சிவாஜி அண்ட் எம்ஜிஆர் தோஸ் டேஸ். வாட் எ சூப்பர் ஸ்டார். ஹி லாஸ்ட் எவ்ரிதிங். சீ, தட் இஸ் தி சாடஸ்ட் பார்ட் ஆஃப் தி ஃபிலிம் ஃபீல்ட், யூ நோ. எங்கேயோ ஓஹோன்னு இருந்தவெல்லாம் கூட கடைசியில் நான் ஒரு காலத்தில் ஹீரோவாக நடிச்சிருக்கேன் மேடம் அப்படின்ட்டு நான் ஏவிஎம் ஸ்டுடியோவில் ஒருத்தரை பார்த்தேன். அப்புறம் அதே கண்களில் நான் நடிச்சிருக்கேன் மேடம், நான் தான் வில்லன் அப்படின்ன போது என் மனசு உருகி போச்சு. ரத்னகுமார், எனக்கு என்னமோ மனசெல்லாம் உருகி போச்சு. ஏன்னு கேட்டால், அதிர்ஷ்டங்கிற ஒரு தெய்வத்தை மட்டும் பார்க்கலன்னு வச்சுக்கோங்க. ஒரு விசி கணேசனை சிவாஜியாகவோ, இல்லை அது ஜெமினி ஸ்டுடியோ மேனேஜராக இருந்த ஆர் கணேஷ் ஜெமினி கணேசனாகவோ பார்த்துருக்க முடியாது. இந்த அதிர்ஷ்ட தெய்வத்தையோட பார்வை யார் மேலே படுறதோ அப்போ தான் அங்கே நிற்க முடியும். அங்கே சேர்த்து வச்சுக்கலன்னா கடைசியில் அந்த எண்ட் இஸ் வெரி மிசரபிள். அதுதான் நான் நினச்சிப்பேன், நாலு காசு வரும்போது சேர்த்து வச்சுக்கணும்னுட்டு. அதெல்லாம் அப்போ அவங்களுக்கு ஏன் தெரியலங்கிறது நமக்கு தெரியல. புத்தியுள்ள மனிதன் எல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற மனிதன் எல்லாம் புத்திசாலி இல்லை, புத்திசாலி இல்லை. புத்தியுள்ள மனிதன் எல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற மனிதன் எல்லாம் புத்திசாலி இல்லை, புத்திசாலி இல்லை. மனம் இருக்கும் மனிதரிடம் மனம் இருப்பதில்லை, மனம் இருக்கும் மனிதரிடம் பணம் இருப்பதில்லை. பணம் இருக்கும் மனிதரிடம் மனம் இருப்பதில்லை, மனம் இருக்கும் மனிதரிடம் பணம் இருப்பதில்லை. பணம் படைத்த வீட்டினிலே வந்ததெல்லாம் சொந்தம், பணம் இல்லாத மனிதருக்கு சொந்தம் எல்லாம் துன்பம். புத்தியுள்ள மனிதனெல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற மனிதனெல்லாம் புத்திசாலி இல்லை, புத்தி
புத்திசாலி இல்லை. நினைப்பதெல்லாம் மறந்துவிட்டாள். பாலா will be the right person to speak on that. திருப்பி ஸ்ரீதர் படம் தான் எனக்கு வருது. நான் அவரோட ஃபேன் அப்படிங்கிறதுனால என்னோ அதே பாட்டு எனக்கு அலாட்டாக இருக்கு. நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் பிபி ஸ்ரீனிவாசோட மாஸ்டர் பீஸ். நம்ம ஐயாவோட இசையமைப்பில் அருமையான ஒரு பாட்டு. அந்த படமே ஒரு மாபெரும் படம். சுசீலாமாவோட ஒரு சோலோ சொன்னது நீதானா, என்ன ஒரு மேக்கிங் அந்த படம். அதில் எனக்கு ரொம்ப தில்லேக் மந்திர மக்கே மச் லேட்டர். இதை பார்த்துதான் வந்து எனக்கு இதில் என்ன பிடிக்கும்னு கேட்டாக்க, தேவிகா வந்து அவரை அலங்காரம்லாம் பண்ணிட்டு நீ சித்தார் வச்சுட்டு பாடுன்றப்ப, சித்தார் வச்சுக்கிறதுக்கு கரெக்டாக ஒரு அம்மாவை கூப்பிட்டு எப்படி வச்சுக்கணுங்கிறத சொல்லி கொடுத்தா. ஏன்னா நம்ம தமிழ் படத்தில் இங்கே வாசித்தா ஹை நோட் வரும் வீணையில், ஆனால் நீங்கள் இங்கேருந்து அப்படி இப்படி வராது அது. இப்போ சரிகமபத நீசா இங்கே தான் வருமே தவிர நம்ம இங்கே வச்சுட்டு இங்கேருந்து கொண்டு வரக்கூடாது. பட் ரொம்ப பேர் கேஆர் விஜயா ஒரு பாட்டு பாடுவாங்களே அந்த சிவகாமி மகனிடம், இது எங்கேயோ இருக்கும் கை, எங்கேயோ இருக்கும் பாட்டு. அப்போல்லாம் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க, கையில் வீணையை கொடுத்துருவாங்க. இந்த படத்தில் ஸ்ரீதர் மேட் இட் அ பாயிண்ட் டு கெட் அ லேடி ஹூ குட் பிளே ஆன் த சித்தார். அப்படி வச்சு எப்படி சித்தாருக்கு மேலே வச்சுக்கணும், வீணைக்குன்னா இங்கே வச்சுக்கணும். அதில் இந்த வின்சென்ட்டோட கேமரா இந்த சித்தாருக்கு அடியிலேருந்து அவளுடைய முகத்தை எடுத்து, அப்பா அது ஒரு கட்டில் கடியில் அதெல்லாம் நாங்கள் ரசித்தோம். அதாவது என்ன ஆங்கிள் பார்த்தியாப்பா, எப்படிப்பா இங்கே வந்து எடுக்கணும்னு. அவர் வந்து ஹீ மேட், அவர் தான் ஹி வாஸ் அ பயனீர் இன் ப்ரெசன்டிங் இட் இன் அ டிஃப்ரெண்ட் வே. ஆஸ்பத்திரியில் கண்ணாடி கதவுங்கிறதுக்காக அந்த கிளாஸ் பேப்பர்லாம் ஒட்டியிருக்கும், அதெல்லாம் ஸ்ரீதரோட டச். அவர் தான் ரொம்ப பேருக்கு குரு. அதே படத்தில் முத்தான முத்தல்ல ஒரு பாட்டு, சுசிலம்மாவோட பியூட்டிஃபுல் வாய்ஸில், நாகேஷோட டான்ட்ரம்ஸ்லாம் அதில் நிறைய பாடம். அதில் வந்து எம்எஸ் விஸ்வநாதன் வந்து கிளாக் அண்ட் ஸ்பீல் யூஸ் பண்ணிப்பார். டிங் டிங் டிடி டிடி டிங் டிங் தட் பிகேம் அ கிராமர். குழந்தைகள் இனிமேல் காமிச்சா கிளாக் அண்ட் ஸ்பீல். இன்னி வரைக்கும் குழந்தைகள் சீன் வந்ததுனாக்க கிளாக் அண்ட் ஸ்பீல் யூஸ் பண்ணு. அதை இதில் யூஸ் பண்ணியிருப்பார் தெரியுமா, கோழி ஒரு கூட்டிலே சேவல் ஒரு கூட்டி. எங்கள் காலத்தில் நாங்களாம் அந்த எம்எஸ் ராஜேஸ்வரி பாட்டெல்லாம் ரசிச்சிருக்கோம். நீ உங்கள் காலத்தில் அது ஜாஸ்தி இல்லைன்னு நான் நினைக்கிறேன். நானும் கிட்டத்தட்ட உங்களுக்கு நீங்கள்லாம் மச் மச் யங்கர் இல்லையா, அந்தம்மா அது பாடுவாங்க. அப்புறம் துன்பம் நேர்கையில் யாழெடுத்து நீ இன்பம் சேர்க்க மாட்டாயா, அது நாகேஸ்வர் ராவ் அவரோட சொந்த குரலில் பேசியிருப்பார். அதே மாதிரி எனக்கு எம்எஸ் ராஜேஸ்வரியோட இந்த இது அம்மாவும் நீ பிடிக்காது, அது அது என்னமோ எனக்கு பிடிக்காது. அப்போல்லாம் அவங்க பாடுற போது சீட்டிக்குருவி சீட்டிக்குருவி செய்தி தெரியுமா, என்னை விட்டு பிரிஞ்சு போன கணவன் வீடு திரும்பல, பட்டு மெத்த விரிச்சு வச்சேன் சும்மா கிடக்குது, பசும் பால காய்ச்சி எடுத்து வச்சேன் ஆறி கிடக்குது. அங்கதான் நெஞ்சில் ஒரு ஆலயம் சொல்லும் போது பார்ட்டிங் லவர்ஸ் ஒரு ஆந்தமே இருக்கு. எங்கிருந்தாலும் சொந்த அனுபவம் சுய அனுபவம் எல்லாம் எல்லாம் அப்பப்போ அப்படியே வெளியில் வரும். ஆனால் ஒருவேளை நான் நினச்சிப்பேன், ஒருவேளை என்னைக்கு யாரானு கடலை போட்டு அவனுக்கு நான் கிடைக்காம போயிருந்து அவன் எங்கேயாவது பாடியிருப்பானோன்னுட்டு. ஆனால் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தே ப்ராட் மீ டவுன் டு த அர்த் பை சேயிங் ஒன்று பார்த்து ஆசைப்பட்டு அப்படியெல்லாம் சொன்னதுக்கப்புறம், அப்போ எனக்காக யாரும் எங்கிருந்தாலும் ஆழ்க அப்படின்னு பாடியிருக்கமா. ஏஎல் ராகவனுடைய வாய்ஸ் கூட யூனிக் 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 இல்லை, அருமையான பாட்டு. இன்னொரு பாட்டு அவரோடது கேட்டிருக்கீங்களா, ரொம்ப நல்லா பண்ணுவார் அவர். அவரோட இன்னொரு பாட்டு கேட்டிருக்கீங்களா, ஏன் சிரித்தா என்னை பார்த்து. பாலா எதுக்கு என்னை பார்த்து பேசிருச்ச நீ, எழில் தன்னை பாடவா தமிழை சேர்த்து, ஏன் சிரித்தாய் என்னை பார்த்து பார்த்து. இதெல்லாம் நம்மளால் நம்ம நெஞ்சை விட்டு அகலாத
songs. நெஞ்சம் மறப்பதில்லை. என்ன எங்கேயோ போறேனா? இல்ல கரெக்டா. என்ன எப்படி இது? நீங்க அப்படியே ஸ்கிரிப்ட்ல இல்லாம அப்படியே ஸ்கிரிப்டை அப்படி பொளந்துக்கிட்டீங்க. ஆமா ஆமா. அப்ப நான் விறகு வெட்டியா இருந்திருக்கணும். பொளந்து கட்டுறதுன்னா ஐயா என்ன. நெஞ்சம் மறப்பதில்லை. எல்லாம் பியூட்டிஃபுல். என்ன ஒரு பாட்டு. அதில் வந்து வெஸ்டர்ன் மியூசிக்கில் ஹார்மனி அப்படின்னு ஒன்று ஒரு தியரி இருக்கு. எம்எஸ் சுசனா சார் அதெல்லாம் எங்கே போய் பிடிச்சிருக்கேன், அதெல்லாம் ஏதோ வருது போடுறீங்க அப்படின்னு தான் சொல்லுவார். எப்படி சார் போட்டிங்க? சுசீலா அம்மாவை பாடும்போது அதுக்கு கீழே வயலின் அரேஞ்ச்மெண்ட்டு, ஸ்ரீனிவாஸ் பாடும்போது அதுக்கு தகுந்தாப்பில் அந்த ஸ்கேல், அதெல்லாம் வெஸ்டர்ன் மியூசிக்கில் எழுதியிருக்கான். இப்படி பண்ணணுன்ட்டு எங்கே சார், எப்படி சார்? இது தெரியா தம்பி, ஏதோ போட்டேன் வந்தது அவ்வளோதான் அப்படிங்கிறார். அதே தான் ஜி ராமநாதன் சொல்லுவார். என்ன அவர் காலத்தில் அத்தனையும் கிளாசிக்கல், பட் கிளாசிக்கல்னு சொன்னால் கூட அதில் வந்து எங்கேயோ அந்த உலவும் தென்றல் சாங்கிலெல்லாம் கொண்டு வருவார். ஐயோ என்ன. இல்லை நெஞ்சம் மறப்பதில்லை சொல்லும்போது அதில் அந்த சுஷீலாமா பாடும்போது அந்த ஒரு ஹாண்டிங் ஒரு நோட் எப்படி அது? ஆமாம், தே டுக் 6 மா 6 மாசம் ஆச்சு. அந்த மாதிரி நிறைய சாங் கூட இருக்கே. அப்படி வரணும். அதுக்கு அந்த காலத்துல அகார சாதகம்னு ஒண்ணு பண்ணுவோம். அகார சாதகம்னா இப்ப அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இப்ப சரிகம கரி சரிகரி சரிகம ரிகம ப மக ரிகம ரிகம ப கம பத ப மக ம ப ம கம ப த ம ப த நி த ப ம ப த ப ம ப த நி இதை சொல்லணும். அடுத்தது இது சொல்லி இந்த அகார சாதகம் பண்ண சொல்லுவாங்க. ரொம்ப பெரிய வித்வான். அகாரம் உக்காரம் இகாரம் அகாரம் கழுத்து மட்டும் தண்ணியில் இருந்து அந்த காலத்துல எல்லாம் பாடினதாக சொல்வார்கள். இப்போ ஒன்றுமே வேண்டாம். இப்படி பொய் குரலில் வந்து ஏதாவது ஒரு பாட்டு சொல்லுங்க சொல்கிறேன். ஒரு ஏதாவது ஒரு பாட்டு சரி. ஆனால் அது பாம்பே ஜெயஸ்ரீ ரொம்ப அழகாக பாடியிருப்பாங்க. இப்போ அதை நான் பாடுறேன்னு வச்சுக்கோங்களேன். ஒன்றுமே மேடம் மேடம் அடிவயத்துலேருந்து கத்தாதீங்க மேடம். வசீகராங்கிறது அப்படியே மென்மையாக இருக்கணும். வசீகரா நினைக்க தூங்கினால் போதும் அதேன. அப்படி இப்படி பாடேன்னு வச்சுக்கோ. அவன் எத்தனை வேணுமோ எக்கோ கொடுத்துப்பான், பூஸ்ட் போட்டுப்பான், என்ன வேணால் பண்ணிப்பான், நார்மலைஸ் பண்ணிப்பான். சரி பாலா ஒன்று சொல்கிறேன். நான் பாட்டு இந்த ஜிங்கிள் எல்லாம் அந்த காலத்தில் கண்ணா பின்னான்னு பாடுவேன். எக்கச்சக்கமாக ஏஆர் இன்றி ஏக ஏஆர் ரஹ்மான் குழந்தையாக இருந்த பொழுது அப்போல்லாம் நான் பாடியிருக்கிற போதெல்லாம் நான் பாட்டு சி ஃபார் எக்ஸாம்பிள் என்னோட ஃபர்ஸ்ட் ஜிங்கிள் என்ன தெரியுமா? கனவுகளை நனவாக்கும் கரூர் வைசியா பேங்க், கடன் உதவி தந்துதவும் கரூர் வைசியா பேங்க்,
வீடு வாங்க வசதி பெருக இரண்டு திட்டங்கள் கிரக பாக்யா அது வீடு கட்ட ராசி இது வசதி பெருக நிறைந்த வாழ்வு தரும் கரூர் வைசியா பேங்க் கரூர் வைசியா பேங்க் அப்போ துலீப் அப்படிங்கிற ஏஆர் ரஹ்மான் கிட்ட அதென்ன அதுதான் கர்நாடிக் டச் அப்படின்ற போது அதுக்கு ரொம்ப அழகாக மியூசிக் போட்டிருந்தார். நான் எதுக்கு சொல்ல வரேன், நானும் என்னுடைய இந்த 80 வருஷத்தில் எத்தனை பேரை பார்த்துருக்கேன், எத்தனை பேர் கண்ணு முன்னால் வளர்ந்து ஓஹோன்னு இருக்கிற பொழுது நான் இன்னும் எஸ் வி வெங்கட்ராமன் ஃபேனாகவே இருந்துருக்கேன். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம். நான் என்னோட வெர்ஷன் பாடட்டுமா? பாடுங்க ப்ளீஸ். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், உடலை தானம் செய்யும் போது வள்ளலாகலாம், உறுப்பை தந்து உயிரை காக்கும் தியாகியாகலாம், மறைந்த பின்பும் உதவுகின்ற நண்பனாகலாம். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். உடல் தானம் பண்ணுங்க அப்படின்னு கேட்கறதுக்கு நான் போகிற இடத்துலலாம் நான் இதை பாடுறேன். இந்த சினிமா பாட்டை வச்சு நான் எதை பாடினாலும் எங்கேயோ பார்த்துட்டுருந்தவங்க கூட ஹே ஐ நோ திஸ் சாங் உடனே நின்று கேட்பான். இதை நான் பாட்டு கர்நாடக சங்கீதத்தில் உறுப்பை தானம் செய்யுங்கள்னாக்க ஒத்துரும் கேட்க மாட்டான். ஸோ அந்த மாதிரி வெரி பவர்ஃபுல் சாங். ஐ லவ் திஸ் சாங். இதில் மெரினா பீச் நைட் லைட்டிங்கில் ரொம்ப அழகாக இந்த த பிரிஸ்டைன் பியூட்டி ஆஃப் மெரினா பீச் அந்த காலத்து மெரினா பீச் ரொம்ப அருமையான ஒரு தன்னை தந்து தியாகியாகலாம், உருகியோடும் மெழுகு போல ஒளியை வீசலாம். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், தெய்வமாகலாம். Another one beautiful song in that, which was an inspiration for Kavinyar Vali and Ilaraja sir. Many, many people. Mayakamam kalakamam manadile kulappama nakayil nadukama. And the Kannadasan sir and MSV sir and the combination. Enna Ray ma'am. Yes. அதாவது பஞ்சாமிரதம் மாதிரி இது அமையணும். இவர் அற்புதமாக ஒரு எழுதி அந்த மியூசிக் போடுறவன் கொஞ்சம் சொதப்பிட்டான், அதை பாடுறவன் அதை விட சொதப்பிட்டான்னா கேட்குறவன் நல்ல நொந்து போயிடும். இல்லை 1962 ரேடியோவில் எப்பவுமே ஒரு பாட்டு ஒழிச்சுட்டே இருக்கும், லவ்லி சாங், ஹாண்டிங், லவ்லி ரொமான்டிக் நம்பர். ரோஜா மலரே ராஜகுமாரி அந்த படத்துலையும் ரெண்டு மூணு பியூட்டிஃபுல் சாங்ஸ் இல்லைங்களா ரேவதி மேம்? என்ன பாட்டு இன்னும் அடுத்ததெல்லாம் சொல்லுங்க. எனக்கு ஞாபகம் வருது, வெத்தலை போட்ட பத்தினி பொண்ணு சுத்தது முன்னாலே, அவட்டுது கண்ணு சோத்தது பொண்ணு கட்டியம்மா பிள்ளை. அது அந்த ஆனந்தன் பிரமாதமாக புடவை கட்டிண்டு ஆடுவார். இந்த ஆம்பளைங்க பொம்பளை வேஷம் போட்டு ஆடினா அது நிஜமாவே நல்லா தான் இருக்கு. அதே மாதிரி ரஜினிகாந்த் கூட ஏதோ ஒன்றில் புடவை கட்டிட்டு மீசையில் பாதி மீசை இல்லாமல்லாம் வருவார், அதில் ஏதோ ஒரு அழகு தான். ஓகே, நீங்கள் கேட்டீங்கல்ல இன்னொரு பாட்டு, பாடாத பாட்டெல்லாம் பாட வந்தாள், ஆடா
காணாத கண்களே காண வந்தான் பேசாத மொழியெல்லாம் பேச. இதுல என்ன அழகா இருக்கும்னா, இவர் பாட்டு ஒரு ஒரு அந்த சாஞ்ச நாற்காலியில ஆனந்தன் உக்கு ஆனந்தன் ஒன்று பாடின்ற பாரு, அவ பின்னால வந்து தனியா ஆடிட்டு போவ, இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இருக்காது. ஆனால் இந்த பாட்டு ரொம்ப அழகா இருக்கும். சீனிவாஸ் சாருடைய இந்த ரோஜாமலரே ராஜகுமாரி எங்க எங்க கேட்டாலும் அதுல ஒரு பி வி ஸ்ரீனிவாசோட வாய்ஸ்ல அது ஒரு பில்டின் ரொமான்டிக் டோன் உண்டு இல்ல. ரொம்ப பொடி சங்கதி எல்லாம் ரொம்ப அழகா வரும் அவருக்கு. அந்த பிரிகா இல்ல பொடி சங்கதி அது ரிப்பீட்டே பண்ண முடியாது. அந்த பொடி சங்கதி தமிழ்ல எப்படி சொல்லுவாங்கன்னா, ரவை பெறலாம், ரவை பெறலணும். நம்ம ரவைய உப்புமாக்கு வேணா பெறலாம். 1963 நம்ம சொல்லும்போது நெஞ்ச மறுப்புதலை பற்றி பேசணும். இட் வாஸ் அ பியூட்டிஃபுல் லல்லபை சாங் சங் பை பி சுஷீலா. அத்தை மடி மெத்தையடி கற்பகம்னு ஒரு படம், அதுலேயும் சம் வண்டர்ஃபுல் சாங்ஸ் இல்லை ரேவதிமா. லல்லபை சாங்ஸ் எல்லாமே நீங்கள் அதாவது உங்களுக்கு அந்த அந்த ஒரு வருஷ கணக்கெல்லாம் வைக்கணும், எனக்கு டைம் டேகே கிடையாது. ஏன்னா இப்போ இந்த லல்லபைன்னு கேட்குற போது எம்எல் வசந்தகுமாரின்னு ஒரு சிங்கர் உங்களுக்கெல்லாம் தெரியுமா, அவ ஆராரோ நீயாரோ அன்பே என் இன்ப பெருக்கே அமுதே ஆராரோ நீயாரோ ரோஹோ. அதே குரல்ல கொஞ்சம் புறாகவே நெஞ்சோடு நெஞ்சம் ஜகம் எங்கனும் உறவாடிடும் ஜாலமிதேதோ. கொஞ்சம் புறாவே இதெல்லாம் கேட்டு நாங்கள் லட்டு லடுவா உள்ள சாப்பிட்டுட்டு இதெல்லாம் எங்களுக்கு கமர் கட்டு பப்பர் மிட்டாய் மாதிரி. 1963 நம்ம 64 போறோம், கோல்டன் 60 ஹிஸ்டரி வாதிய மாதிரி வருஷத்தை சொல்லிட்டேன். ஐகானிக் ஒரு படம், பி ஆர் பந்துலு சார் எடுத்த ஒரு கிளாசிக் பிலிம், ஒரு மித்தாலஜி பிலிம் மாதிரி, கர்ணன் சிவாஜி கணேசன் சார்னுடைய ஒரு பயங்கரமான ஒரு படம். அதில் 17 பாட்டு கம்போஸ் பண்ணியிருக்கார், பண்ணியிருக்காங்க மெல்லிசை மன்னர்கள். 17 சாங்ஸ் மோஸ்ட்லி இந்த கிளாசிக்கல் ஜான்ரு, எல்லாமே ஹிட்ஸ். அதில் இந்த மாதிரி ஒரு 17 சாங்ஸ் இருக்கும்போது எந்த சாங் நீங்கள் பிக் பண்ணுவீங்க? எனக்கு எல்லா பாட்டும் பிடிக்கும். அப்புறம் நிலவும் இரவும் வளரட்டும் இனிமை நினைவுகள் தொடரட்டுமே. இதே ராகத்தில் இப்பறம் அதுக்கப்புறம் கூட ஏதோ ஒரு கொஞ்ச நேரம் அதே. ஆனா அந்த ஒரிஜினல் வந்து அதுதான் மனசுல இன்னும் இசை மீட்டு கொண்டே இருக்கிறது. இல்ல இளையராஜா வாஸ் இன்ஸ்பயர்ட் டு டு எ சாங் ஃப்ரம் திஸ் இரவு நிலவும். இத்தனை பேர் பேசுறோமே, எம்பி ஸ்ரீனிவாசன் ஒருத்தர், ஐயோ என்ன கம்போசர். ஏரியிலே ஒரு காஷ்மீர் ரோஜா ஏனடி நீராடுது, அதன் இலைகளின் மீது பாண்டிய நாட்டின் முத்துக்கள் யார் தந்தது. என்ன மாதிரி போட்டிருப்பார் தெரியுமா? அதான் நான் சொல்றேன், நம்ம வந்து விஸ்வநாதன் ராமமூர்த்தி ஏம் ராஜாலாம் சொல்றோம், பட் எம்பி ஸ்ரீனிவாசனோட அவரோட தென்னங்கீற்று ஊஞ்சலிலே தாரலில் தேரிடும் தாரரே சிட்டுக்கூறு. நாங்கள் என்ன தெரியுமா பாடுவோம், எங்களோட சான்ஸ்கிரிட் மாஸ்டரை பார்த்து சிட்டுக்குடுமி ஆடுது தன் பெட்டை துணையை தேடுது. பாடுறதோட இல்லாம அவருங்க சரி நீ இன்னைக்கு வந்து ஹரி சப்தம் சொல்லு, நீ பாடினதை கேட்ட அப்படிமேனால ஹரி ஹரி ஹரியாக ஹரிக்கிற இடத்துல சொரியகம்பே வெளியில தள்ளி விட்டுருவாரு. எம்பி ஸ்ரீனிவாஸ் பத்தி சொல்லும் போது சின்ன சின்ன மூக்குத்தியா மகனே
அது பாடியது டிஎம் சௌந்தரராஜன் இல்ல இல்ல எம்பி சீனிவாசனோட மியூசிக் ஆ மியூசிக் காம்போசிஷன் பட் டிஎம் சௌந்தரராஜன் அப்படியே உயிர குடி பாடிருப்பாரு மூக்குத்தி ஒரு ஒண்ணே ரொம்ப ஒரு கிளாரினட் ஒரு கமுக்கு மாதிரி ஒண்ணு ரெண்டே இன்ஸ்ட்ருமென்ட் அவர் வந்து கன்னடதா மக்கள் எல்லாம் ஒன்றாகி பண்ணி தாய் நாட ஜெயபேரி நாவாதவெண்ணின் பாடியிருப்பார் அவர் செந்தாமரைன்னு ஒரு படத்துல ஒரு தமிழ் பாட்டு பாடியிருப்பார் நீங்கெல்லாம் பாடியிருக்காரு கேட்டிருக்கீங்களா எம்எஸ்வி சாரோட மியூசிக்லயும் பாடியிருக்காரு எனக்கு டக்கு அவர் எப்படி தெரியுமா நான் சொல்றேன் கண்ணவே காதல் வாழ்வே நினைவே வெண்ணிலா வே பிரியோம் என்றுமே இன்பம் இன்பம் என்பதெல்லாம் ஏமாற்றம் தானா எங்கிருந்து ஐயோ எனக்கு அந்த பாட்டு அவர் அவரோட பாட்டு ரொம்ப பிடிக்கும் எனக்கு அந்த டைத்துல நம்ம வந்து சுதர்சன மாஸ்டர் நாதஸ்வர ஓசையிலே தேவன் வந்து பாடுகிறான் அதே மாதிரி கோவர்தனம் மாஸ்டர் அந்த சிவகாமி மகன் அற்புதமான சங்கதி அந்த சங்கதி அழகா பாடியாச்சு The 17 songs namma sollumbodhu don't you think it is a humongous task yes of course and I happened to hear that it was recorded all the 17 songs were recorded in a very short span of time after the greatness that's why I said they were at their peak idha yena solrana indha padathile or iconic song innu on irukku ullathil nalla ullam we will listen to that yeah அதே மாதிரி 64 why I was saying they were at the peak na அப்படியே ஜான்ரஸ் எல்லாம் மாத்திட்டார் யார் விஸ்வநாதன் ராமமூர்த்தி அதே வருஷம் காதலிக்க நேரம் இல்லை நோ கிளாசிக்கலே அதுல அதுல வெஸ்டர்ன் ஜான்ர எல்லாம் கொண்டாந்துட்டார் அவரு மலர் என்ற முகம் இன்று சிரிக்கட்டும் அந்த மாதிரி கூட மாடி மேல மாடி கட்டி அதுல அவரோட பேர் ஹலோ ஹலோ கமான் கமான் விஸ்வநாதன் பட் தேர் வாஸ் அ வெரி ஹாண்டிங் நம்பர் இன் தட் சாங் அண்ட் தட் மூவி அனுபவம் புதுமை அவர் நைட்டி போட்டுட்டு பாடுவான் அதனால எங்க அம்மா எல்லாம் அந்த படம் பிடிக்கலன்னு சொல்லிட்டாங்க ஒரு டிரான்ஸ்பரண்ட் நைட்டி எல்லாம் போட்டு பிங்க் கலர் பிங்க் கலர் இது ரொம்ப மோசம் அந்த பொண்ணு என்ன அவ என்ன கலர் போடுறான் அந்த கலர்ல ஒரு இல்ல அந்த கலர்ல ஒரு வாங்கி ஆறீங்களே வாங்கிட்டு அப்புறம் அவ ஆட்ல பாடினாலும் தெரியாது அவர் சாபுவை தான் கேட்கணும்
பொன்னான கை பட்டு பொன்னான அனுபவம் புதுமை வந்து சுனாதன் சாருக்கு வந்து இன்னொரு பாடலை தழுவி போடுறது பிடிக்காது. ஏன்னா மாடர்ன் தியேட்டர்ஸில் அவளை புக் பண்ண போதே விஸ்வநாதன மூர்த்தியை இந்தி பாடல்கள்லாம் கொடுத்து இது மாதிரி போடணும்னா எங்களுக்கு வேண்டாம் சார், நாங்கள் எங்களோட ஒரிஜினல் தான் போடுவோம். ஆனால் அது கரெக்டு. ஏன் நம்ம இப்போ அடுன்னு நீங்களாம் அதை அகெயின் நீங்கள்லாம் பிறந்திருக்க மாட்டேன் வந்து வைஜெயந்த் மாலா ஃபஸ்ட்டு நான் ஸ்க்ரீனில் பார்க்குறேன். ஒரு சாட்டின்ல சல்வார் கமிஸ் போட்டுருப்பா, அப்போல்லாம் சல்வார் கமிஸ் அப்போ எண்ணி எண்ணி பார்க்க மனம் இன்பம் கொண்டாடுதே, என்னை அறியாமல் உள்ளம் துள்ளி விளையாடுதே. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு பார்க்குறேன், இது எங்க சுப்பு சுப்பு கடை ஹோ ஜரூர் கோயி பாத்து ஹே பேலி முல்லா காத்து ஹே ஏ பேலி முல்லா காத்து ஹே. ஐயையோ இது மொட்டை காப்பி. அந்த மாதிரி அதாவது ஹிந்தி பாட்டை கொடுத்து அதே மாதிரி பாடுங்கன்னு சொல்லிடுவாங்க. அது வேண்டாமே, நமக்கு இங்கே ஒரிஜினல் எத்தனை இருக்கு. காதலிக்க நேரம் இல்லை சொல்லும் போது இட் விட்னஸ் தி அரைவல் ஆஃப் கேஜி யேசுதாஸ். அந்த என்ன பார்வை. ஆனா யேசுதாஸ் அதுக்கு முன்னாடி பொம்மையில பாடிட்டார், நீயும் பொம்மை நானும் பொம்மை நினைச்சு பார்த்தா எல்லாம் பொம்மை. ஆனா அதுக்கப்புறம் அவருக்கு சான்ஸே கிடைக்கல பாவம். அதுல பட் ஆஃப்டர் திஸ் மூவி என்ன பார்வை, என்ன பாய் நெஞ்சத்தை அள்ளி கொஞ்சம் அதெல்லாம் அதுக்கப்புறம் ஹி வெண்ட் ஆஃப். அதுலயும் அந்த பட்லயும் மெட்ராஸ் மெரினா பீச் ரொம்ப கிளீனா ரொம்ப அழகா இருக்கும். அதுல அந்த காஞ்சனாவோட ஸ்டெப்ஸ் பார்த்து நாங்கெல்லாம் மாடிப்படியில எல்லாம் அப்படி எல்லாம் ஆடி விழுந்து எல்லாம் உண்டு. ஏன்னா இந்த படம் பார்த்துட்டு வந்தா நீங்கெல்லாம் மூவிங்கிற நாங்களாம் நாங்களாவே காஞ்சனாவா நினைச்சுக்க வேண்டும். நாங்கள்லாம் அங்க போனா அந்த பாட்டோட ஆலய மணியின் அப்புறம் அதை விட இன்னொன்னுல வந்து யாருக்கு மாப்பிள்ளை யாரோ நான் பாட போய் அம்மா இல்ல போறோம் பியூசியில இருந்துட்டு என்ன யாருக்கு மாப்பிள்ளை யாரோ எல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், இதெல்லாம் கண்ணா பின்னான்னு பாடக்கூடாது. அப்ப இந்த பாட்டு பாடலாம் பாடக்கூடாதுன்னு வீட்டுல சொல்லுவாங்க. இப்ப யார் வேணா என்ன வேணா பாடி ஏன் கப்ப கிழங்கு என்ன கடை யார பாத்திரா பாடுறேன் நம்ம கேட்க முடியாது பசங்களை. மேம் பியூசியில உங்களை அப்படியே படிக்க சொல்லுவாங்கல்ல, அப்போ படிக்க சொல்லுவாங்கன்னு சொல்லும்போது ஒரு சீன் எனக்கு ஞாபகம் வருது. சிவாஜி சார் வந்து விஜயகுமாரி மேமை பார்த்துட்டு நல்லா படிமா என் உள்ளத்தில் தெரிகிறது இந்த உலகம் பாடும் பாடலோசை காதில் விழுகிறது ஒளிமயமான எதிர்காலம் அவர் வந்து ஹிஸ்டரி வாத்தியார் அவருக்கு எல்லாம் வருஷத்தோட சொல்லுவார். விஸ்வநாதன் ராமமூர்த்தி வேற த பீக். அது இதை பத்தி பேசும்போது தாதா மிராசியோட படம் புதிய பறவை, புதிய பறவை அதுல என்ன சாங்கு எந்த பாட்டை விடுறது எந்த பாட்டை எடுக்கிறது. சிவாஜி கணேசன் சார் வந்து சிகரெட் குடிக்க மாட்டார், சிகரெட் புகைய சாப்பிடுவார். பார்த்த ஞாபகம் இல்லையா அது எப்படி சாப்பிட்றதுன்னு அது அந்த பார்த்த தான் தெரியும். ஐயோ என்ன அழகாக சிகரெட் குடிப்பார் அவர். சிகரெட் ஸ்மோக்கிங் இஸ் இன்ஜூரியஸ் டு ஹெல்த். அதை பற்றி பேச போட்டுருங்கம்மா, டிஸ்க்ளைமர் போட்டுருங்கம்மா, வா வீடியோவில் போட்டுருங்க. இந்த அதில் வந்து எங்கேயே நிம்மதி கிட்டத்தட்ட 300 பேரை வச்சு, அப்போது ஏசி எல்லாம் கிடையாது, எல்லாம் ஆஸ்பெஸ்டாஸ் ஷீட் ஸ்டுடியோ தான், பாதி மியூசிஷியன்ஸ் இடம் இல்லாமல் வெளியில் வச்சுட்டு. ஆனால் அன்னைக்கு கோணம்பாக்கம்லாம் ரொம்ப சைலண்ட்டு, டிராஃபிக்கே கிடையாது. ஆனால் ஒத்தனையும் ஒருத்தன் குச்சி வச்சுட்டு காக்கா குருவியெல்லாம் விரட்டின்னு இருப்பாங்க. அதுக்கு அதுக்கு என்ன தெரியும், அது வந்து உட்காந்துட்டு போகும். அந்த மாதிரி ரெக்கார்ட் பண்ண பாட்டு ஏதோ ஒரு பெரிய ஒரு பிரிமிங் ஸ்டுடியோவில் இருக்கும். என்ன தாட் ப்ராசஸ் விஸ்வநாதன் ராமமூர்த்திக்கு.
எங்கே நிம்மதி எங்கே நிம்மதி அங்கே எனக்கோரிடம் வேண்டும் அங்கே எனக்கோரிடம் வேண்டும் எங்கே நிம்மதி எங்கே நிம்மதி அங்கே எனக்கோரிடம் வேண்டும் அங்கே எனக்கோரிடம் வேண்டும் இங்கே நிம்மதி மட்டும் இல்ல அதுல எல்லா பாட்டுமே ரொம்ப அழகா இருக்கு உன்னை ஒன்று கேட்பேன் ஆமாம்மா அது அவர் எம்எஸ்பியோட ஹரிகாம்போதி ஸ்டாம்ப் அது ஹரிகாம்போதி ஐயோ ட்ரம்பெட் வாசிப்பார் பியானோ வாசிப்பார் அதெல்லாம் காதல் பாட்டு பாட காலம் இன்னும் இல்லை அந்த அப்படியே ஒரு கிளைட் இந்த கிளைட் எல்லாம் வந்து இந்த அப்பெல்லாம் வந்து ஹவாயின் கிட்டார்னு ஒன்று வரும் அது அதை வந்து அந்த ஃப்ரெட்டே இருக்காது ஆனால் அதை வச்சு அது பெங்காலிஸ் வந்து வீட்டில் எல்லார் வீட்லேயும் வாசிப்பாங்க எப்படின்னு கேட்டாக்கா ஆமி சீனி கோ சீனி தோமாரே டாடால் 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 டாடா டாள் டாடால் டாடா இங்கே நான் கரெக்டாக பண்ணுறேன் ஏன் தெரியுமா அந்த கதாநாயகி வீணையை தப்பு தப்பா வாஸ் ஷாப்ல இல்ல நான் கரெக்டா பிகாஸ் சங்கீதம் கொஞ்சமான உள்ள ஊர் இருந்தாக்க இது தப்புங்கிறது தெரியும் ஹீரோயினோட அழகை மட்டும் பார்த்துன்ற போது வீணை என்ன அவ வீணை வச்சுன்னு கிட்டாரா வாசிச்சா கூட நமக்கு தெரியாது இப்படி பார்க்கும்போது அந்த டிராவல்ல வந்து சர்வசுந்தரம் என்ன ஒரு படம் அந்த ட்ராமாவை நான் பார்த்துருக்கேன் நாட் ஒன்ஸ் ஆல்மோஸ்ட் த்ரீ டைம்ஸ் எல்லா பாலச்சந்திர சாருடைய ட்ராமாஸ் எல்லாமே நான் பார்க்கக்கூடிய வாய்ப்பு எங்கள் அப்பாவுக்கு நான் நன்றி சொல்லணும் ராஜானமலை மன்றத்தில் உடனே பாட வேண்டியதானே நான் நன்றி சொல்வேன் ஸோ அதில் வந்து அவளுக்கு என்ன அழகிய முகம் அது ஒரு சினிமா பாட்டு எப்படி ரெக்கார்ட் பண்ணுறா அப்படிங்கிறது வந்து எம் எஸ் விஸ்வநாதன் சாரோட என்டையர் ஆர்கெஸ்ட்ரா நல்லா ஸ்டால்வர்ட்ஸ் அவர் அது அத்தனை ஸ்டால்வர்ட்ஸும் இருப்பா அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 14 இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கக்கூடிய ராஜு சார் அப்புறம் மங்களமத்திய சார் அக்கார்டியன் ஃபிலிப்ஸ் கிட்டார் சார் சங்கர் கணேஷ் கணேஷ் அதில் மாங்க சுவாச்சிருப்பார் அந்த மாதிரி ஒரு நஞ்சப்பா சார் ஒரு பெரிய அட்வான்டேஜ் எம் எஸ் விஸ்வநாதன் சாருக்கு என்ன இருந்ததுனாக்கா அவர்கிட்ட மியூசிஷியன்ஸ் எல்லாருமே த கிரீம் கிரீம் ஆஃப் த மியூசிஷியன்ஸ் ஸோ இவரோட ஃபீலிங்கை எல்லாரும் அவா சி ஒரு மியூசிக் நோட் கம பதப்பா அப்படின்னு ஒரு நோட் இருக்கு அதை வந்து ஒரு மியூசிஷியன்ட்ட கொடுத்து வாசிக்கிறச்சே ஒருத்தன் வந்து செத்தவங்க கையில் வெத்தலை பார்க்க மாதிரி வாசிப்பான் கம பதப்பா அப்படி செத்தவங்க கையில் வெத்தலை பார்க்க கொடுத்த மாதிரி கொடுத்தா எப்படி இருக்கும் அது கையில் வச்சுட்டே தான் இருப்பான் நமக்கு வந்து காலத்தால் அழிக்க முடியாத ரொம்ப பிரமாதமா அவளுக்கு என்ன அழகிய முகம் அதுல வந்து சினிமா ஷூட்டிங்கே காட்டுவார் நாகேஷ் உடைய அழகான டான்ஸ் என்ன ஒரு அப்புறம் அந்த நாகேஷோட ஆடினது யார் தெரியுமா அவ பேரு சந்திரா வாட் அ டான்சர் கொஞ்சம் சொல்லுங்க ப்ளீஸ் அவதான் பழமுதிர் சோலையிலே பாட்டு கூட ஆடினாளோ அதே பழமுதிர் சோலையிலே தோழி பார்த்தவர் வந்தானடி அவதான் மாலான்னுட்டு அவளுக்கு என்ன அழகிய முகம் அவளுக்கு என்ன அதுல ஒரு ஸ்டெப் இருக்குமே the way she does it அது ஐயோ என்ன பாருங்க என்ன வாண்டா என்ன உசுப்பு ஏத்தாதீங்க இந்த கால் வலியோட எழுந்து நான் ஆட ஆரம்பிச்சேன் நான் ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி பெக் போட்டு உட்கார்ந்து பெக் Oh.
அழகிய முகம் அவளுக்கென்ன அழகிய முகம் அவனுக்கென்ன இளகிய மனம் நிலவுக்கென்ன இரவினில் வரும் இரவுக்கென்ன உறவுகள் தரும் உறவுக்கென்ன உயிருள்ளவரை தொடர்ந்து வரும் அழகு ஒரு மேஜிக் டச் ஆசை ஒரு காதல் ஸ்விட்ச் ரொம்ப டஃப் பிளேஸுங்க ஆக்சுவலா ஒரு கச்சேரியில என்ன இவ பாட சொல்லிட்டா அது கேட்டு கேட்டு ஏதோ பாடி மொழிய கிட்ட போய் பார்த்தாதான் அந்த ஓ அழகு ஓர் அந்த இடம் இருக்கே அதை பிடிக்கிறதுக்கு எனக்கு வந்து இட்டு ஆல்மோஸ்ட் 25 டைம்ஸ் நான் கேட்டேன் சுரேஷ் கண்டக்ட் பண்ணார் இந்த ஆர்கெஸ்ட்ரா அப்ரிஷியேட் பண்ணார் அவர் ஏன்னா அவருக்கு தெரியும் அது எந்த இடத்துல நிஜமாவே இதெல்லாம் அவருடைய அந்த நுணுக்கங்கள் இன்னைக்கு அதெல்லாம் முடியாது யாரு சுரேஷ் நம்ம பயணியர் ஜிம் சுரேஷ் நம்ம பயணியர் ஆமா ஆமா ஃபேபுலஸ் நான் அப்ரிஷியேட் பண்ணாத நான் மறக்கவே மாட்டேன் ஃபேபுலஸ் ஆமா ட்ரம்ஸ் வாசிப்பார் எல்லாம் பண்ணுவார் கண்டக்டிங் இதை பேசிட்டு இருக்கும்போது ஆமா ஜிம்னா உடனே எக்ஸசைஸ் பாட்டு பாட்டுக்கு வாய்ஸ்க்கு எக்ஸசைஸ் வெரி குட் பிளேஸ் டு லேர்ன் ஓ லவ்லி இதை நீங்கள் நம்ம இந்த பேச் பேசிட்டு இருக்கும்போது வி ஸ்போக் அபவுட் அ பியூட்டிஃபுல் சாங் நான் நன்றி சொல்வேன் ஆமா ஐயோ ஐயோ ப்ராட் தட் சாங் அப்பா அது ஒரு அகைன் அன் எம் எஸ் விஸ்வநாதன் ராமூர்த்தி கிளாசிக் இல்ல என்ன இது ஜெய்சங்கர் ஹேட் ஆல் தி சூப்பர் ஹிட் ஆமா ஹி வாஸ் சூப்பர் ஸ்டார் ஹி வாஸ் ஜேம்ஸ் பாண்ட் ஆச்சு ஜேம்ஸ் பாண்ட் ஆஃப் தி தமிழ் ஃபிலிம் இல்ல எனக்கு அதுல இன்னொரு பாட்டு அன்புள்ள மான்விழி ஆசையிலோர் கடிதம் You're so cute, Bala, you are. Yeah, I know, I'm very cute. உங்களுக்கு இங்க உட்காரலாமா நீங்க அத பண்ண உடனே எங்களால அந்த பாட்டை நிறுத்த வேண்டாமே அப்படின்னு சொல்றது இல்ல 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 பியூட்டிஃபுல் சாங் குழந்தையும் தெய்வமும் நினைக்கிறேன் அந்த படம் That's a beautiful song. உள்ள மன்னவனே ஆசையிலோர் கடிதம் அத்தமே புரியாதுமா ஒவ்வொரு யாராவது எமோஜி அனுப்பிச்சிருவாது என்ன புரியாது நான் போய் வித்யாவை கேட்பேன் என்ன எமோஜிமா இந்த மாதிரி நடுவில் நான் நன்றி சொல்ல
அடுத்த வருஷம் B.R. Panthulu went to MGR and then came a classic MGR with Jayalalitha ma'am. First film I think they acted together. இது அதோ அந்த பறவையே. ஆயிரத்தில் ஒருவன். What a movie. Masterpiece. Safety man that is. அதுல சூப்பர் ஹிட் சாங்ஸ். ஆமா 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 ஆமா. ஐயோ அதுல انا MGR ன உடனே எனக்கு ஞாபகம் வருது அவரோட ரெட் லிப்ஸ்டிக். ஐயோ மாளகு. என்டி ராமராவ் கூட ரெட் லிப்ஸ் கிரீன் ஷர்ட் கலர் கலரா அது பிளாக் அண்ட் ஒயிட்ல தே வேர் வெரி குட் மலைக்கள்ளன்லாம் ரொம்ப அழகா இருப்பார் எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே அது இன்னைக்கு கூட கரெக்டா இருக்கு அந்த பாட்டு அன்னைக்கு பாடின பாட்டு இன்னைக்கும் வேலிடா இருக்கு யார் யாரை ஏமாத்துறாங்கிறது நமக்கு நம்ம பேசவே இல்லை சொல்றேன் இல்ல இல்ல அந்த பாட்டு வேலிடா இருக்கு சொல்லும்போது நீ யூ மென்ஷன் அபவுட் அதோ அந்த பறவை ஆமா Everybody, even today, you know, the lyrics of the song and the way the song was picturized and the chorus portions, the tremendous orchestration, what a song. And Jayalalitha and MGR at their best, I mean, so colorful, Nagesh coming in. Nambiar. Nambiar sir, anga vandu, ayyo, it was a... La la la, la la la, anga poi anga ha. நிறுத்தணும்னு யார் சொல்லி கொடுத்தா அது சூப்பர் அவர் அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும் இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும் ஒரே வானிலே ஒரே மண்ணிலே ஒரே வானிலே ஒரே மண்ணிலே ஒரே கீதம் உரிமை கீதம் அவர் கலங்கை கலங்கரை விளக்கம்னு ஒரு அதுவும் ஒரு பிரம்மாண்டமான ஒரு படம் மியூசிக் சிவகாமி அதுவா காமிக்க மாட்டேன் அதெல்லாம் கூட நிறைய கலங்கரை விளக்கு நிறைய என்ன பாட்டு என்னை மறந்ததே நெஞ்சமே இந்த பாட்டு பாம்பேக்கு என்ன பிச்சைக்காரன் பாடிட்டு போவான் அதே ராகத்துல இங்க பார்த்தேன்னாக்க யாரான் ஒருத்த வந்து ஏய் டிஆர் பாப்பான்னு ஒருத்தர மறந்துட்டீங்களேப்பா
enna or music samarasam bulavum idame nam vaalvil kaana idhe maari or hindi paattum irukku aandi enge arasanum enge arinyan enge asadanum enge aavi ponapin தூங்குவரிங்கே ஆதலினால் இதுதான் நம் வாழ்வில் காணா சமரசம் புலாவும் இடமே. அவர்கிட்ட நான் சொன்னேன், சார் எப்படி சார் நான் நிறைய ஹிந்தி பாட்டெலாம் கேட்பேம்மா, பெங்காலி சாங்ஸ் எல்லாம் கேட்பேம்மா, அங்கேருந்து ஒரு சின்ன பொறி எடுத்துப்பேன், ஒரு சின்ன ஆசை கிடச்சா போகிறோம் அவளுக்கு, அந்த பொறி எடுத்துப்பேன்னு சொன்னதே எனக்கு அவரை ரொம்ப பிடிச்சது. ஓ எல்லாம் இதெல்லாம் எனக்கு அப்படியே சுயமாக அப்படியே வந்தது, அப்படி சொன்னாலும் நான் நம்பியிருப்பேன். மாஸ்டர் பீஸ் முத்தை திருப்பத்தி திருநகை. ஆமாம், அதே மாதிரி சின்னஞ்சிறு பெண் போலே அந்த பாட்டும் அவரோட. ஆமாம், சிற்றாடை இடை சிவகங்கை கூலத்தருகே ஸ்ரீ துர்கை சிந்துபைரியோட ஸ்டாம்ப் அது. The great aspect of 60s was every music director had a place for themselves. Exactly. Of course, Vishwanathan Ramamurthy sir were ruling the roost. K.V. Madhan sir irundhar. Neenga sonninga T.R. Papa. T.R. Papa. Everybody had a place for their... And they had their own style. They had their own stamp and movies. Ella padamum ella songsum hit. Yes. Appdinu sollinte irukkumbodhu oru thirin oru padam yaa vandhadu. Vennirati. Illa ena Jayalalitha amma pathi pesindhom. அப்போ திடீர்னு ஸ்ட்ரைக் ஆயிடுது வெண்ணிராடு, பிகாஸ் ஐ திங்க் தட் வாஸ் அ டெபு ஃபிலிம் அண்ட் தட் ஃபிலிம் ஆல்சோ ஹேட் அ லாட் ஆஃப் பியூட்டிஃபுல் சாங். கண்ணன் என்னும் மன்னன் பேரை சொல்ல சொல்ல கல்லும் முள்ளும் பூவாய் மாறும் மெல்ல மெல்ல. அம்மம்மா காற்று வந்து ஆடி தொட்டு ஆடும் அந்த கிளிஸ் ஒன்று கொடுப்பாளே, அம்மம்மா காற்று வந்து ஆடி தொட்டு ஆடும். அந்த குளிக்கிற சீன்ங்கறனால அவர் ரொம்ப ரசிச்சிருக்கார். அப்ப உங்களுக்கு என்ன வயசு? எனக்கு பருவ கோளாதப்பா. அது 7 வயசு சொல்லுவோம். இல்ல அது 7 வயசு 8 வயசுல என்ன தெரியும் அதெல்லாம்? ஐயோ 7 வயசுல இந்த காலத்துல பேர்ட்ஸ் அண்ட் பீஸ் எல்லாம் தெரியும். ஆமா, அம்மம்மா காற்று வந்து எங்க பக்கத்து மாமா ரயில்வே காலனியில ஜெயராமன் ஒருத்தர் ஒரு வாசிப்பார், வீணையில வாசிப்பார். இந்த அம்மா வாசிக்கிறாரு எங்க அக்காவோட வீணை இருக்கும். அவ கிளாஸ் முடிச்சுட்டு போன அப்புறம் நான் இந்த பாட்டை என்னோட வீணையில நான் முதல் பாட்டு இதுதான் அதுல ஃபேமஸ் ஆன பாட்டு வந்து என்ன என்ன வார்த்தைகளோ சின்ன விழி பார்வையிலே சொல்லி சொல்லி முடித்து அதை வந்து சொல்லி சொல்லி முடித்து விட்டே சொன்ன கதை புரியவில்லை Who played the piano on that one? Must be Joseph Krishna. Huh? Must be Joseph Krishna. Fabulous. Oh, fantastic player. Oh, you, Joseph Krishna. No, no, I'm not saying that. I'm not saying that. I'm not saying that. நாஸ்டால்ஜியான் வரப்போகுது. அந்த சாங்ஸ் இருக்கிற அளவுக்கு இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் சாங்ஸ் நல்லா இருக்கலாமா இருக்கலாம், ஒரு தரம் கேட்கலாம் ரெண்டு தரம் கேட்கலாம், பட் இந்த மாதிரி திருப்பி திருப்பி நம்ம எப்போ பேசுகிறோம்
எப்போ பேசுறோங்கற பொழுது அந்த பேசுற போது ஒரு பெரிய உத்வேகம். I'm really going bonkers. ஆமா லிரிக்ஸ் அழகு, the hero heroine, the music composition எல்லாமே அழகு. இயேசு ஷீலா was at a peak இல்ல? Yes yes. இல்ல நம்ம எப்ப பீக் இல்ல? எந்த பாட்டு பாடணும் பீக்? ஆக்சுவலா நம்ம தமிழ்ல கேக்குறதெல்லாம் வந்து ரொம்ப சாதாரணமா கேட்ட பாடல்கள் இல்ல. அவளுக்கு தெலுங்குல தான் she was thrown challenges by Rajeshwar Rao and the trinity of Pendyala ஆதி நாராயணராவ் சலபத்தி அவா எல்லாருமே தே த்ரூ சேலஞ்சஸ். ஏன்னா அங்கே ராஜாராணி கதை ஜாஸ்தி உண்டு, ஐம்பதுலேயும் சமூக படம் ஜாஸ்தி வந்துடுச்சு. ஸோ ராஜாராணி கதை வந்து கிளாசிக்கல் மியூசிக், கிளாசிக்கல் மியூசிக்கில் ராஜேஸ்வர ராவ் வந்து அப்படியே கண்ணா பின்னா மிருகா பாடுவார். அவர் பாடுற மிருகாலாம் அவள் பாடுவாள். ஃபேபுலஸ் சுஷீலா, சரஸ்வதி தான், சரஸ்வதி தேவி தான், அது வந்து மறுக்கவே முடியாது. யாராவது நீங்கள் தமிழ்னு சொல்லும்போது தமிழை பற்றியே பி சுஷீலா பாடினவர் பாட்டு பாரதிதாசனோட பாட்டு அமுதென்று பே. நீங்க தமிழ மூணு தரம் சொல்லுங்க. தமிழ் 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 அமிழ்து அப்படி ஒலிக்கல. ஆமா தமிழ் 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 என்று மும்முறை சொன்னால் அதிலே அமிழ்தம் ஒலிக்கும். ஒரு கவிஞர் சொன்னா அந்த அம்மா தான் தமிழுக்கும் அமுதென்று பேர். இப்ப ஆக்சுவலி தெலுங்குக்காரங்களை நீங்க படிச்சுன்னா தமிழுக்கும் தான் வரும், ழ தான் வரும். அந்த ழ வருது ரொம்ப கஷ்டம், பட் அந்த ழா கரெக்டாக இப்போ மலையாளிஸ் வந்து கரெக்டாக அந்த ழா சொல்லிடுவாங்க. கொஞ்சம் தமிழ்காரங்களுக்கு தமிழ் வராது, அவங்களுக்கு நாக்கு பிறழ்றதற்கு நான் ஒரே ஒன்று சொல்லித்தரேன். இதை நீங்கள் வீட்டில் பயிற்சி செய்யலாம். ஓ வாழைத்தோட்டத்திலே, ஓர் வாழைத்தோட்டத்திலே மூவுழக்கு ஆழாக்கு உழக்கு நெல்லுக்கு 7777 அழுகல் வாழைப்பழம். இதை மட்டும் நம்ம சொல்லிட்டோம்னா ஏன் வராது? வேண்டாத இடத்துலலாம் வரும். பிரெஞ்சு பேசலாம் நம்ம, நம்ம இங்கிலீஷ் பேசி ஜ ஜ அப்படின்னு சொல்லிட்டு இட் வில் சவுண்ட் லைக் ஃப்ரெஞ்ச். அந்த மாதிரி வரும் தமிழுக்கு அழகு. தமிழுக்கு அழகு அழகு. ஆனால் மலையாளிஸ் கரெக்டாக சொல்லிடுவாங்க. நம்ம தான் இங்கே வாழைப்பழம். ஏவிஎம் சார், ஏவிஎம் ஏப்பன் சார், ஒரு ஹிந்தி படம். அந்த ஹிந்தி படம் என்னன்னா தூர் ககன் கீ சாவமே. கிஷோர் குமார் டைரக்ட் பண்ண ஒரு படம், ஹிந்தியில் சரியான ஃப்ளாப்பு. பட் த பியூட்டி ஆஃப் ஏவிஎம் ஐயப்பன் சார் வந்து ஹி டிசைடட் டு ரீமேக் தட் ஃப்ளாப் ஃபிலிம் இன் தமிழ் அண்ட் தட் ஃபிலிம் பிகேம் சச் அ மெகா ஹிட். ராமு ஜெமினி கணேசன் சார் படம். ஆனால் அந்த படத்தில் ஃபார் மியூசிக் லவர்ஸ், சின்ஸ் வீ டாக்கிங் அபவுட் மியூசிக், ஒரே சீன் தான் ஞாபகம் வருது. ஜெமினி கணேசன் வந்து அந்த நிலாவை பார்த்து ஒரு பாட்டு பாடுவார் வித் அ ஃபார் லான் லுக் ஆன் ஹிஸ் ஃபேஸ். கொஞ்சம் தள்ளி உட்காருங்க. ஏன் தெரியுமா? நிலவே என்னிடம் என்ன நிலவே ஆக்கிட்டீங்க, நீ இருங்க ஒரு நிமிஷம் குனிங்க. தலையில நிலவு இல்ல. பல பேருக்கு 40 வயசு ஆச்சுனாலே இங்க சின்ன சந்திரன் வரும். நான் ரொம்ப டிப்ளமேட்டிக்கா நான் உங்களை திரும்பவே சொல்ல, பூர்ணமி நிலவில் பனி விழும் இரவில் நான் சொல்லவில்லை. அழகா அது தமிழ்ல சொல்றதுனா நாங்க ராக்கோடி அப்படின்னு விடுவோம். நீங்க அதை பாருங்க, நிலவே என்னிடம் நிலவே என்னிடம் நெருங்காதே நீ நினைக்கும் இடத்தில் நில்லை. பாகேஸ்ரீ இதுக்கு 20 டியூன் போட்டாராம். இந்த நிலவே என்ன சீனோ இதில் எதை பிடிச்சிருக்கு அப்படின்னா பாகேஸ்ரீ பிடிச்சிருக்கு. சரி அதையே வச்சுப்போம், அதை பாடுவோம் அப்படின்னு சொன்னாராம். அப்படியா? ஏய் இந்த பாகேஸ்ரீல இன்னொரு பாட்டு தெரியுமா? எம்ஜிஆர் மயக்கும் மாலை பொழுதேவி போ இந்த பாட்டு வந்து கே வி மகாதேவன் மாமா. அப்படியா? அவர் மாதிரி ஒரு லார்ஜ் ஹார்ட்டட் பர்சன் உலகத்தை பார்க்கவே முடியாது. கே வி மகாதேவன், ஐயோ என்னோட வாழ்க்கையில் நான் அவரை மறக்கவே மாட்டேன். அப்படியா? ஆஹா, கே வி மகாதேவன் சார்னு சொல்லும்போது ஹவு கேன் யூ ஃபர்கெட் திருவிளையாடல். ஐயோ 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 என்ன அந்த பாட்டா? இல்லை அந்த பாட்டு, தட்ஸ் அ பியூட்டிஃபுல் சாங். பட் பாலையா சார் வந்து அந்த தர்பாரில் ஆனால் ஒரு அகம்பாவம் பர்சானிஃபைடுன்னு காட்டணும்னா
இப்படி உக்காந்துண்டு ஒரு நாள் போதுமா ஒரு நாள் போதுமா இன்றொரு நாள் போதுமா நான் பாட இன்றொரு நாள் போதுமா நாதமா கீதமா அதை நாம் பாட இன்றொரு நாள் போதுமா புது நாதமா சங்கீதமா அதை நாம் பாட இன்றொரு நாள் போதுமா ராகமா சுகராகமா கானமா தேவகானமா ராகமா சுகராகமா கானமா தேவகானமா என் கலைக்குந்த திருநாடு சமமாகுமா என் கலைக்குந்த திருநாடு சமமாகுமா நாதமா கீதமா அதை நான் பாட இன்றொரு நாள் போதுமா அவர் பாலமுரளிகிருஷ்ணான்னு ஒரு ஜாயிண்ட்டு பாலையான்னு ஒரு ஜாயிண்ட்டு ஏபி நாகராஜன் என்ன ஒரு ஃபிலிம் மேக்கர் இன்னைக்கும் அவரோட படங்கள்லாம் திருவிளையாடலில் இந்த தர்மி நக்கீரர் சிவன் அவார்டோட டிரான்சாக்ஷன் இருக்கே இதை வந்து நான் என் ஃப்ரெண்ட் கிட்ட சொன்னேன் நீ உன்னோட எம்பிஏ ட்ரைனிங் கிளாஸில் போடுன்ட்டு ஏன்னா ஒரு கண்ணியத்தின் டிரான்சாக்ஷன் அனாலிசிஸ்னு எம்பிஏல ஒரு பாடம் உண்டு இந்த ஒரு சுச்சுவேஷனை நீ போட்டு காட்டுன்னு அவன் ட்ரைனிங்கில் இதெல்லாம் போடுறான் இப்போ கரெக்ட் ஏன்னா அவன் இவன் என்று ஏகவசன தீர் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லுவார் அவர் நக்கீரன் நீ ஏதோ நீ யாராவனாலும் இது ஆனால் இங்கே மரியாதை கொடுத்து மரியாதை கொடுத்து ஏபி நாகராஜனோட வந்து நேர்த்தியான அந்த டைலாக்ஸ் அப்படியே அது சங்கரப்பது எங்கள் குலம் சங்கரனார் கேது குலம் அதுவாப்பா என்ன ஒரு டிரான்சாக்ஷன் இது அவள் ரொம்ப கண்ணியத்தின் நிலை ரொம்ப அழகான ஒரு இது அதில் இந்த ஒரு நாள் போதுமா அது மாதிரி எவ்வளோ படங்கள் அவர் நமக்கு அதில் இந்த மொட்டத்தில் அடிச்சுன்னு இந்த பசங்க சைடு கிக்கெல்லாம் பிரமாதமாக வாசிக்கும் அதெல்லாம் அதான் சொன்னேன் எப்படி எல்லாம் நம்ம ரசிச்சோம் அந்த பிஜிஎம்ஸ் அதான் சொன்னேன் இதெல்லாம் நம்மளால ரசிக்க மட்டுமே முடியும் ரீப்ரொடியூஸ் பண்றது டீஸ் பாட்டே பாடினே இருக்கலாம் ஒன் ஃபுல் டே சோ மெனி பியூட்டிஃபுல் ஃபிலிம் சோ மெனி பியூட்டிஃபுல் சாங் என்ன பாலா தட் திருவிளையாடல் ஐயோ அந்த அந்த பாட்டோடைய ஒரு வீச்சே இது அதே மாதிரி பாட்டும் நானே பாவமும் நானே டி எம் சௌந்தரராஜனுடைய ஒரு மாஸ்டர் சில பேர் பாடின பாட்டும் நானே பாவமும் நானே அசிங்கமா பாடினா கஷ்டம் அதுலயே அந்த பார்த்தா பசுமரம் அந்த பாட்டுல எனக்கு பிடிக்காது அதெல்லாம் பிடிக்காது அந்த கடற்கரையில சாவித்ரி அதெல்லாம் நீலச்சேலி வேண்டாம் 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 ஓ அதெல்லாம் வேண்டாம் எது ரொம்ப அதாவது இருக்கிறதுக்குள்ள ரொம்ப அழகானதா நம்ம நெஞ்சத்தை விட்டு அப்படியே மறக்காம இருக்கிற சாங் இந்த நேரத்துல நம்ம கேபி சுந்தராம்பாள் அவளை மறக்கவே முடியாது என்ன ஒரு வீச்சு அந்த அம்மாவோட ஒரு பாட்டு என்ன ஒரு த்ரோ நீங்க சொன்னே ரூமுக்கு அந்த அம்மா பாடினா தெருக்கோடி பழத்தை பிழிந்து ரசம் அன்பினோட அந்த அந்த ஒரு கம்பீரம் இல்லி மேம் வந்து அந்த பாலையா சாருடைய அந்த ஒரு கம்பீரம் கம்பீரம் இல்ல அந்த திமிரு ஒரு நாள் போதுமடா என்னங்கடா நினைக்கிறேன் என்ன நீ பூவி நிக்கிற அப்படின்னு இன்னைக்கு சொன்னாக்க புரியுமே அந்த மாதிரி எல்லாரையும் புழு பாக்குற மாதிரி ஒரு பார்த்துட்டு இந்த மோதிரம் போட்ட விரல் எல்லாம் இப்படி பேசும் சரி இதெல்லாம் அந்த பாடி லாங்குவேஜ்னாலதான் அந்த பாட்டு நமக்கு எல்லாம் ஸ்டேஜ்ல நடிச்சு டிராமாலாம் நடிச்சு அடிபட்டு வந்தவா அதனால அதே வரையபிள் டூ சிவாஜி சொல்வாராம் ஸ்டேஜ்ல இப்ப நாங்கெல்லாம் சீரியல் நடிக்கிறோம் பாலச்சந்தர் சார் ரேவதிமா ஐஸ் பிக் சின் டவுன் அப்படிம்பார் நான் பேசிகிட்டே இங்கே இப்படி போயிடுவேன் கேமரா இங்கே இருந்தாக்கா இது இந்த இடம் தான் தெரியும் அதில் வான்கோழி மாதிரி சாதா தொங்கிதுன்னா கேவலமாக இருக்கும் அதுக்காக அவர் என்ன சொல்கிறேன்னா ஐஸ் பிக் சின் டவுன் ஸோ கேமரா பார்க்கும்போது கண் ஐஸ் பிக் சின் டவுன் அப்போ அது சரிதாலாம் எனக்கு கண்ணு முன்னால் வருவாங்க அவரோட எல்லா படத்துலேயும் ஹீரோயின் ஐஸ் பிக் சின் டவுன் பண்ணியிருப்பாங்க அவர் சொல் எங்களுக்கு சொல்லுவார் அதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷனும் அவர் கொடுத்தார் சிவாஜி கணேசன்லாம்
ஸ்டேஜில் ட்ராமா நடிக்கிற பொழுது லாஸ்ட் ரோக்கு மேலே பார்ப்பாராம், அப்போ தான் அந்த கண்ணு தெரியும். நான் பாட்டு இங்கே ஃப்ரண்ட் ரோவில் இருக்கிறவனுக்கு பார்த்து டைலாக் பேசிகிட்டு இருந்தேன்னாக்கா இந்த கண்ணு முடின்னு இருக்கு, அப்புறம் டிஆர் மகாலிங்க கண்ணு மாதிரி சின்னதாக போயிடும். அப்படி இல்லாமல் இப்படி ஸ்டேஜில் நின்று லாஸ்ட் ரோ எங்கே தெரியுது, ஒத்தவாட தியேட்டரில், அதையும் தாண்டி ஒரு இடத்துல நீ அப்படி பார்க்குற போது யுவர் ஐஸ் ஆர் ஃபுல்லி ஓப்பன் அண்ட் தென் பீப்புள் ஆர். இதெல்லாம் தான் ட்ரிக்கு, இதுதான் ட்ரிக்கு. இல்லை நம்ம பாட்டு ஃப்ரண்ட் லோக் பார்த்து பேசக்கூடாது, அது சிவாஜி சொல்வாராம், அதை வந்து இட் வாஸ் ஃபாலோட் பை மெனி பீப்புள். பட் அந்த காலத்துலலாம் ஓப்பனாக சொன்னாங்க. இப்போ நம்மளாம் இவன் நல்லா ஃப்ரண்ட் லோக் பார்க்கட்டும், கண்ணு முடிண்டே, அதாவது அந்த மனசும் பெருசாக இல்லை, ஐடியாவும் பெருசாக இல்லை. ஸோ அதான் தட்ஸ் வெரி சேட்னிங். ஓகே, பாலையா சாருடைய பாடி லாங்குவேஜ் பற்றி பேசுனீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் பாலச்சந்தர் சார் பற்றி பேசுனீங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒரு காம்பினேஷனில் வந்த ஒரு படம் பாமா விஜயம், அதில் டோட்டலி வாங்கி வந்தேன் அவனி வீதியிலே, அந்த மூணு பகுராணியும் பாடுவாங்களே, அது ரொம்ப நல்லா இருக்கும். அதுல வரவு எட்டனா செலவு பத்தனா, அதுக்கு முன்னால அவர் ஒன்னு சொல்வார் தெரியுமா, இவங்கெல்லாம் சினிமாக்காரிகளை போல அலங்காரம் பண்ணிக்கிறது, காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் மதுவாக பாவித்து தன் பொல்லா சிறகை விரித்து ஆடினார் போலுமே அப்படிம்பார். உடனே எல்லாரும் அப்படியெல்லாம் பாடுவாங்க, அது ஒரு அழகா இருக்கும். வரவு எட்டனா துந்தனா, துந்தனா தெரியுமா, ஏக்தார், ஏக்தார், ஏக்தார்னு கேள்விப்பட்டேன். அது வந்து சாதாரணமா பிச்சைக்காரன்லாம் அந்த காலத்துல கல்கட்டால சொர கொடுக்கல, அது ஏக்தார்னு தான் சொல்லுவாங்க. அதுல ஒரே ஒரு தந்தி, ஒரே ஒரு தந்தி இருக்கும், ஒரு மூங்கில் நட்டு வச்சிருப்பாங்க. அந்த பவுல் சிங்கர்ஸ் எல்லாம் பாடுவா தெரியுமா, வரவு எட்டடா அந்த துந்தனா கடைசி வரைக்கும் இருக்கும். ஐயோ லவ்லி சாங், ஒரு மேக்கிங், அது சிம்பிள் ஆர்கெஸ்ட்ரால குழந்தைகள் வச்சு, அது மட்டும் இல்ல அதுல நடிச்ச அந்த குட்டி குட்டி பசங்கள்லாம் கொஞ்சம் ஆர்டிபிஷியலா இருக்கும். Talking about that, நம்ம வந்து உயர்ந்த மனிதனை எப்படி நம்ம மிஸ் பண்ண முடியும், மாஸ்டர் ஹாரர் ஃபிலிம். ஆமா, என்ன அத சிவகுமாரை விட பாரதி உயரமா இருப்பா, அவ ஹீல்ஸ் போட்டுட்டு போளோ, அவ நிஜமாவே உயரம், இவர் கொஞ்சம் குள்ளம். ஒருவேளை அவர் ஒரு பிளாட்ஃபார்ம்ல நடக்கலாம், இவர் கொஞ்சம் பிளாட்ஃபார்ம் கீழே நடக்கலாமோ பண்ணிருக்கலாம், அது ஷூட்டிங்ல பண்ணல, பட் வெரி லவ்லி மூவி. அது என்ன பாடல்கள், பால் போலவே வான்மி, இதுல அதுக்கு அவளுக்கு நேஷனல் அவார்ட் கிடைச்சது. பட் அதில் வந்து இந்த டயலாக் ஓரியன்ட் சாங்ஸ் நான் சொன்னேன், எம்எஸ்பி சாரும் குமார் சாரும் அதில் பெரிய எக்ஸ்பர்ட்ஸ். எம்எஸ்பி சாரோட பாரத விலாஸில் சக்க போடு போடு ராஜா, ஆமாம், என்ன ஃபியூஷன் அது, அந்த அதே சிவாஜி வந்து இவர்கிட்ட பேசுவார், என்னடா பயந்துக்கிட்டு, ஐயோ, அது ஃபுல்லாக டிஎம்எஸ் பாடியிருக்காரு அது. ஆமாம், அந்த வசனத்துக்கு கார்ட்ஸ் கொடுப்பார் எம்எஸ்பி சார், ஐயோ, அதெல்லாம் நினைக்கும் போதே என்னமோ பண்ணுறது. இந்த படத்தில் ஃபுல்லாக டயலாக் தான், அந்த
அந்த நாள் ஞாபகம் நெஞ்சில் வந்தது. நண்பனே நண்பனே ஃபுல்லா டிஎம்எஸ் பாடியிருக்காரு. யாராவது டிஎம்எஸ் பாடினா சொல்ல முடியுமா? ஏ அப்படியே சிவாஜி கணேசனோட வாய்ஸை கொண்டு வந்துட்டார் பாருங்க அவர். அதுதான் அவருடைய பிளஸ் பாயிண்ட். அதில் மேஜர் நன்னா கூடவே அழகாக வரும். ஆமாம் ஆமாம் ரொம்ப அந்த சீன் எத்தனை தரம் பார்த்தாலும் அழுக்காது. அண்ட் அந்த நீங்கள் பார்த்தீங்கனாக்க அவரது யூத்ஃபுல்லாக காட்டுறதுக்கு அந்த கைத்தறியை வீசுவர். அதுக்கப்புறம் அந்த வயசானவுடனே இது பண்ணுறது அதையே அதிலேயே. ஆமாம் நம்ம எல்லாருக்குமே சிவாஜின்னு பேசின உடனே பாலா ஆகட்டும் சுரேஷ் ஆகட்டும் சூரி சுரேந்திரநாத் மேனன் ஆமாம் பாலா ஆகட்டும் சுரேந்திரநாத் மேனோன் ஆகட்டும் பங்காள் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா. சுரேந்திரன் போய் சுரேந்திரநாத் பானர்ஜி லெவலில் சுரேந்திரநாத் மேனன் கிட்ட பரவாயில்ல சோ இல்லை அவங்க எல்லாருக்குமே உடனே நம்ம ஆடுறோம். அதுதான் அந்த சிவாஜியோட இன்ஃப்ளூயன்ஸ் இல்லை. இப்போ இதே எம்என் ராஜம்னா உடனே எனக்கு இப்படி ஒரு போஸ்ட் கொடுத்தேன். என்னென்னு கேட்டால் அவங்க ஒரு புருவத்தை தூக்கிக்கிட்டு அதை கண்ணாடி முன்னால் நின்று நாங்கள் ட்ரை பண்ணுவோம் கையால் தான் தூக்குவேன். இல்லை இல்லை எங்களுக்கு இந்த சினிமா ஸ்டார்ஸ் அவங்களோட ஒரு ஒரு மூமெண்ட் எல்லாம் தான் எங்களுக்கு பாடங்கள் மாதிரி. அது லைஃப்பில் எவ்வளோ தூரம் உபயோகமாச்சுங்கிறது கிடையாது. பைத்தியம் அன்னைக்கும் பைத்தியம் இன்னைக்கும் பைத்தியம் என்றென்றும் பைத்தியம். இல்லை டிஎம்எஸ் யோர்ஸ் அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பனே நண்பனே நண்பனே. அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பனே நண்பனே நண்பனே. இந்த நாள் அன்று போல் இன்பமாய் இல்லையே அது ஏன் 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 நண்பனே. அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பனே நண்பனே நண்பனே. இந்த நாள் அன்று போல் இன்பமாய் இல்லையே அது ஏன் ஏன் நண்பனே. TMS, the way he has sung for Shivaji and the way Shivaji has emoted that song. He was actually very young at age, but that senior man and the maturity and the mugatla kamchi and the song, the way that was because of the wig he had. Illa, but the expressions were also so good. Terrific. Very mature. And the Christopher Plummer paathu dhaan avar nadakkiradala kattindirpaar naan nenikiren. Wow. Christopher Plummer enna or majestic ah irpaar adhe pola இந்த பள்ளிக்கு மழைக்கு ஒதுங்குவோம் எனக்கு ஒரு பாட்டு ஞாபகம் வருது முத்து குளிக்க வாரிகளா. அதுல அந்த டிஎம்எஸ் அந்த ஒரு டயலக்ட் கொண்டாந்து அந்த பாட்டுல ஆன் எல்ஆர் ஈஸ்வரி மேம் யூ ஹேவ் டு சிங் திஸ் ஃபார் அட்லீஸ்ட் ஒரு 4 லைன்ஸ். ஏடா முத்தம்மா உன் மனசு எம்பிட்டு எங்கிட்ட தான் சொல்லடி அம்மா நாளா நாளும் இல்ல கிட்டே வந்து கொஞ்சுங்கோ சினிமாவில் கொஞ்ச ரப்பல முத்து குளிக்க வாரிகளா. ஆக்சுவலி அம்மா ஆச்சியே பாட சொல்லியிருக்கேன். ஆச்சி ரொம்ப நல்லா பாடுவாங்க. நாங்களும் இப்ப நினைச்சேன் நாங்க எங்க போறத டிஸ்கஸ் பண்ணோம் வை மனோரமா வாஸ் நோட் ஆச்சி இந்த சாங் ஆச்சி கொடுத்திருந்தா பின்னி கட்டி இருப்பாங்க. ஈஸ்ரி ஆல்சோ டிட் எ குட் ஜாப். ஆல்கோ யூனிக் வாய்ஸ் ரொம்ப இல்ல இல்ல பட் ஆச்சியே வந்து பாடி அவங்க நிறைய பாட்டு பாடி இருக்காங்க. ஆமாமா பவ்வா தியாரே உட்டாண்டே நீ வரம் காட்டி நான் உட மாட்டேன் ஜாம்பஜா ஜக்கு நான் சைதா பேட்டை கொக்கு. அப்புறம் இன்னொரு பாட்டு பாடி இருக்காங்க தெரியுமா பூந்தமல்லியிலே ஒரு பொண்ணு பின்னாலே நான் போய் வந்தேன்டி அவ புடவ நல்லாலே அற மந்த வெளியிலே எவனோ மனுஷம் பின்னாலே நான் போய் வந்தேன் யா அவன் மூஞ்சி நல்லாலே அண்ட பக்கற மார பக்கற ஒய் என்ன அர்த்தமே தெரியாது. ஆனா அந்த பாட்டுல அவ்வளவு அழகா பாடியிருப்பா மனோரமா ஆச்சி எல்லாம் பாட தெரியும் நடிக்க தெரியும் நல்ல மனுஷி வெரி ஸ்வீட் பர்சன் அவ்வளவுதான் ரொம்ப அழகு.
Talking about the glorious 60s, ipa namba Sivandaman, the first of its kind movie which was fully shot in foreign locales. Again, the great Sridhar sir. Enna songs. Oru naalile adhile endu aarambichu. Ipa nama ex foreign locations. Appo andha chavukadi vaangra paattu adhila thane. Pattathu Rani. அதுவும் ஒரு எல்லாரீஸ்வரி பாடியிருப்பாங்க. ஒரு ராஜா ராணியிடம், ஐயோ அது வந்து ஒரு ராஜா ராணியிடம் இஸ் எ காம்பினேஷன் ஆஃப் செவரல் பல்லவிஸ். அது நீங்க ஒரு பல்லவி சரணம் அனுசரணம் எல்லாம் பண்ண முடியாது. மொத்த பாட்டுமே பல பல்லவிகளை எடுத்து கோர்த்து பண்ண பாட்டு. நீங்க பாருங்க இந்த பாட்டு ஃபுல்லாக பாடி பார்த்தேன்னா எல்லாமே பல்லவிஸ், ஆனால் அழகாக கொடுத்துட்டார் பாருங்க அவர். எப்படி ஐயோ ஜீனியஸ் அவர் மாதிரி இப்படி ஒரு டிசெக்ஷன் இதில் பண்ணியிருக்கேன். எங்களுக்கு வேற வேலை என்ன இல்லை டிசெக்ஷன் சொல்லும்போது அஞ்சு, இப்போ நீங்கள் சொன்னீங்களே அஞ்சு பல்லவிஸ், அஞ்சு அஞ்சு பல்லவி அஞ்சு லொக்கேஷன்ஸ், அஞ்சு லொக்கேஷன்ஸுக்கு அஞ்சு ரிதம் பேட்டர்ன்ஸ். ஒரு ராஜா ராணியிடம் வெகு நாளாக ஆசை கொண்டான். ஒரு ராஜா ராணியிடம் வெகு நாளாக ஆசை கொண்டான். அவன் வேண்டும் வேண்டும் என்றான், அவள் நாளை நாளை என்றாள். அவன் வேண்டும் வேண்டும் என்றான், அவள் நாளை நாளை என்றாள். இதை காணாத நீ இன்று தீராதென்றான். ஒரு ராஜா ராணியிடம் வெகு நாளாக ஆசை கொண்டான். அதே மாதிரி ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம் மொத்தம் அந்த ராஜா ராணி பாட்டெல்லாம் நம்ம சின்ன வயசுல ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தானோ அந்த ராஜாக்கு ஒரு ராணியான்னு கேட்டு கேட்டு இதெல்லாம் நமக்கு எல்லாம் ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருக்கும். அதே அது கேவி மகாதேவனோட இதுக்கு இல்ல இந்த பானையில ஒரு ஓட்டக்காலனாவ இந்த விரல்ல போட்டு அது அப்படி தான் மாமாவோட பிட்டுனே அதுக்கு பேரு. மாமா விட்டு வாசிருப்பா அப்படிமாங்க. மண்ணுக்கு மரம் பாரமா, மரத்துக்கு இலை பாரமா, கொடிக்கு காய் பாரமா, பெற்றெடுத்த குழந்தை தாய்க்கு பாரமா. இதே குரூப் இந்த நால்வரும் சேர்ந்து ஒரு இடத்துல துண்ட விரிச்சிட்டு உட்காந்து பாடுவோம். நாலு பேர் சில்லற போடுவோம். நிறைய சில்லற சேரம் போல இருக்குது. டொனேட் பண்ணிடலாம், டொனேட் பண்ணிடலாம். ஒரு நல்ல காரியத்துக்கு வித்யாட்ட கொடுத்தா உருப்படியா இதான் பண்ணலாம். ரேவதி மேம் லவ்ஸ் டயலாக்ஸ் இன் பிட்வீன் சாங்ஸ். இந்த ஒரே ராஜா ஒரு ராஜா ராணியிடம்ல நாலொரு மேனில ஆல்ப்ஸ் மலையின் அழகிய ரைன நதியின் ஓரத்தில் மாலை பொழுதின் சாரத்தில் அதுவா சிவாஜி மயங்கி திரிவோம் பறவைகள். அது நமக்கு எப்படி தெரியுமா, இது ரெண்டு பேரையுமே பிரிச்சு பார்க்க முடியல. மேக்கப் கிடையாது இதுல சிவாஜி. ஆமா மேக்கப் கிடையாது. மேக்கப்பே இல்லாமல் தான் நடிச்சிட்டு வரது இல்லை அங்கெல்லாம். அந்த இந்த பாட்டு முதல்ல நோ மேக்கப் அப்படி அந்த ஆயிலி ஸ்கின் ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப நேச்சுரல் டோன் அதில் ரொம்ப. ஆமாம் இல்லை ஒருவேளை அந்த கோல்டில் இவங்க பேன் கேக்கெல்லாம் போட்டு பாலம் பாலமாக புடந்து போனதாலும் கஷ்டம் இல்லை இருக்கலாம். த ஃபைனல் ஆஸ்பெக்ட்ஸ் ஆஃப் சிக்ஸ்டீஸ் சா த இன்ட்ரடக்ஷன் ஆஃப் த கிரேட்டஸ்ட் லெஜெண்ட். நாளைக்கு அவர் மறைந்த நாள். திரு எஸ்பிபி அவர்கள்
இயற்கையினும் இளையக்கனி சாந்தி நிலையம். Though the movie Adimai Pen was released before, and he had sung for a Hotel Ramba and or a padathula or a flop song. Adu varala adu. Adu varala padam. Adu enna paattu? Adu theriyadu. Adu irukku or paattu. Actually ana avar vandu adukkala munadi குழந்தை உள்ளம் படத்துல முத்து சிப்பிக்குள்ளே ஒரு பூ பண்டு அது அப்புறம் மல்லிகை பூ வாங்கி வந்தேன் புன்னகையின் நினைவாக பால்குடம். But the credit was, the credit of his first film was Adimai Pen. Yes. Okay, but actually he recorded Shanthi Nilayam Iyarkaiyenum before Adimai Pen. Adimai Pen Iyarkaiyenum Ilayakkani. SPB entered into Tamil industry, created a, enna solrathu adu, it's an amazing journey. He still lives on. Yes, yes. His music in my memory, in all of all our memories, day to day we remember him. Yeah. Illa adu sollumbodhu Revathi ma'am or serial la nadichanga and the serial la vandu SPB sir kuda and the table SPB sir okkanda nilave patti paarraaru avar rendu round potu. அப்ப ரேவதி மேம் ஒரு என்ட்ரி ஒன்னு இருந்தது பாத்தீங்களா? இல்ல என்னால என்ன கண்ட்ரோல் பண்ணிக்க முடியல. அப்பதான் கவுண்டர் பாடுறவா போல இருக்குன்னு சி சுந்தர் கே விஜயன் டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. நான் நிறுத்தவே இல்லப்பா. அவர் ஒண்ணு பாடுறேன், நான் ஒண்ணு பாடுறேன். அப்புறம் கடைசியில இவரை எப்படி டேக்கிள் பண்றதுன்னு பார்த்தேன். பானுமதி பாட்டெல்லாம் இவருக்கு தெரியாது, ஏன்னா இவர் குழந்தை சின்னவர் இல்லையா. நான் வெண்ணிலா ஜோதியை வீசுதே, கண்களை காதலை பேசுதே, என் மனம் உன்னையே நாடுதேன். பானுமதி மாதிரி மிமிக்ரி பண்ணுறாங்க அப்படின்னாங்க லக்ஷ்மி. அப்புறமா கடைசியில் ஹீசர் ரேவதிமா நீங்கள் ஏன் ஃபீல்டுக்கு வரலன்னு எனக்கு அவர் கேட்டது. பட் எல்லாராலையும் எல்லா ஃபீல்டுலேயும் ஜெயிக்க முடியாது. நான் வந்து அப்படியெல்லாம் வந்திருந்தாலும் ஜெயிச்சிருக்க மாட்டேன். அது சும்மா இப்போ உங்கள் கிட்ட உட்காந்துட்டு ஓன்னு உதார் விடலாமே தவிர அந்த ஃபீல்டில் போய் ஒரு மியூசிக் டைரக்டர் ஆறு கட்ட சுனியில் பாடுமானாக்க சார் எனக்கு எட்டாது அப்படின்னு எனக்கு அந்தப்பா வீட்டுக்கு போமாம். நீங்கள் வித்யா நன்னா பாடுவா, வித்யா சீனிவாசன் காலே பாலுமதியோட வாய்ஸ் ரொம்ப நல்லா மாடுலேட் பண்ணுவாள். உண்மை காதலி மாறுமோ செல்வம் வந்த போதிலே பேசும் வார்த்தை உண்மைதானா, பேதையை ஏக்க நீங்கள் போடும் வேஷமா, கண்ணிலே மின்னும் காதலி கண்டுமா, உனது ரூபமே
உள்ளம் தன்னில் வாழுதே. யார் மியூசிக் அது தெரியுமா? என்னோட பெரிய ஆஷா தட்சிணாமூர்த்தி சார். ஐயோ அவருடைய எத்தனை சுவாமி என்ன பாட்டெல்லாம் போட்டிருக்காரு தெரியுமா? அதுலேயே அவர் லில்ட்டிங்கா சின்னஞ்சிறு சிட்டே எந்த சீனாக்கள் கண்டே சீனாக்கள் கண்டே கொஞ்சி கொஞ்சி கிட்டே வந்து அப்படி இந்த நுணுக்கங்கள்லாம் பாடி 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 கையில் ஒரு பொழப்பு இருக்குப்பா. Fabulous. What a time we had with Revathi ma'am today. And what a way to end with a tribute to our legend. Yes. S.P. Balasubramaniam sir. Yes, yes. Thank you. We had a great time, Revathi ma'am. You have accepted me with all my madness. Okay, lovely. There is something beautiful in this madness. Yes. And we really enjoyed that beauty. Really, fabulous so it was. Honored it was a journey. It was a journey in the 60s. Wow, what a fabulous journey with you. And the script is ready for the Suri. So, I will give a special thanks to you. Very nice. In the 60s, once I sat with once we were sitting with Revathi ma'am, the script alla or it became a different journey altogether. Thanks to Vidya for introducing you. Of course, of course, of course, of course. Coming here today, romba sandosham avangaloda iniki pangaduthirundhu. You all made my day. Merci beaucoup. Thank you. Thank you. You made our day. Great. So was it a roller coaster ride? Did you have a great time? We did. We had so much fun, and behind the scenes it was complete madness. You know, I don't think there are too many people like Revathi Amma, and once again I really thank her for coming here and making it possible for us. My sincere gratitude to Pioneer Suresh for giving us this wonderful place and putting all the technology in the right place to make this a reality, and a big thank you to all of you there. We love you. Thank you.